ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ், நம்ம எல்லாரும் இன்னைக்கு பக்தி சதாச்சார்ல இருக்கோம். நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து தசாவதாரங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அதுல கூர்ம அவதாரம் பத்தி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். போன வாரமே நம்ம வந்து அத்தியாயம் 5ஓட விளக்கங்கள் பார்த்தோம். இந்த வாரம் அத்தியாயம் 6 நம்ம பார்க்கலாம். முடிஞ்ச வரைக்கும் கூர்ம அவதாரம் முழுமையும் நம்ம முடிச்சிடலாம். ஹரே கிருஷ்ணா. அதுக்கு முன்னாடி நம்ம பிரேயர் சொல்லலாம். ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சக்ஷரோன்மிலிதம் மேன தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் மேன பூதலே ஸ்வயம் ரூப கதா மஹ்யம் ததாதி ஸ்வபதாந்திகம். வந்தேகம் ஸ்ரீகுரு ஸ்ரீயுதபதகமலம் ஸ்ரீகுருன் வைஷ்ணவாம்ச ஸ்ரீரூபம் சாக்ரஜாதம் சகன ரகுநாதான்விதம் தம் சஜீவம் சாதைத்தம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைத்தன்ய தேவம் ஸ்ரீராதா கிருஷ்ண பாதான் சஹன லலித ஸ்ரீ விஷாகான்விதாம்ச. ஹே கிருஷ்ணா கருணா गोपेश गोपिका कांत राधा कांत नमस्तुते. तप्त कांचन गौरांगे राधे वृंदावनेश्वरे वृषभानुसुदे देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो विष्णुपादाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिते नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवती पश्यत्तदेशतारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ், நம்ம கூர்ம அவதாரம் பார்க்கிறோம். தசாவதாரத்துல கூர்ம அவதாரம் பார்க்கிறோம். கூர்ம அவதாரம் அப்படின்றது பார்க்கடலை கடையும் பொழுது பகவான் வந்து எடுத்த அவதாரம் அப்படின்றது நம்ம பார்த்தோம் இல்லைங்களா. அப்போ ஒரு விஷயமும் நம்ம வந்து போன வாரம் பார்த்தோம். நம்மளோட மனம் அது வந்து ரொம்பவே ஆழமான ஒரு கடல் இல்லைங்களா. நிறைய எண்ணங்கள் சிந்தனைகளோட நிறைஞ்சு இருக்கும் அது. அப்போ அதுவும் இந்த ஜட உலக ஆசைகளோட எண்ணங்களோட அது நிறைஞ்சிருக்கும். அப்போ நம்ம அத உத்தம கதா பகவத்கீதை பாகவதம் நம்மளோட ஸ்கிரிப்சர்ஸ் வந்து ராடா அதாவது மந்தார மலையா பயன்படுத்தி நம்ம என்ன பண்ணணும், பகவானோட பக்தியோட துணையோட நம்ம என்ன பண்ணணும்னா இந்த மனதை கிடையும் பொழுது நம்மள்கிட்ட அந்த ஃபர்ஸ்ட் தீமையான விஷயங்கள் முக்குணங்கள் இருக்குங்களா, ரஜகுணம் தமோகுணம் அதெல்லாம் நம்ம கிட்ட இருந்து வெளியேறும். அதற்கப்புறம் நமக்கு உள்ள இருக்கிற பொக்கிஷமான விஷயங்கள் நம்ம பார்ப்போம். அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்ரத்தா சாது சங்கா பஜன கிரியா அனத்த நிவர்த்தி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு இல்லைங்களா. அதுல பிரேமா அதுதான் இருக்குல்லே அல்டிமேட் கோல், உத்தம பக்தி அப்படின்னு நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா. அப்போ அந்த பக்தி நமக்கு அமிர்தமா கிடைக்கும், பகவான் மேல நமக்கு பக்தி ஏற்படும். அப்போ இந்த ஒரு ப்ராசஸ நம்ம பகவானை மெடிடேட் பண்ணி நாம சங்கீர்த்தனம், நம்மளோட இந்த கலியுகத்தோட பிரிஸ்கிரைப் டியூட்டி நாம சங்கீர்த்தனம், அதன் துணை கொண்டு நம்ம நல்லபடியா பகவானுக்கு பக்தி சேவை பண்ணணும். அந்த பக்திய நமக்குள்ள எல்லார்கிட்டையும் இருக்கு, பக்தி இருக்கு. ஆனா அதை நம்ம வெளியில கொண்டு வரணும். அதற்கான ஸ்டேஜஸ் தான் இதெல்லாம். அப்போ நம்ம என்ன பண்ணணும், நம்ம மனதில் உள்ள ஆழ்மனதில் உள்ள பக்தியை நம்ம வெளியில கொண்டு வரணும். அந்த ஒரு தாத்பரியத்தோட நம்ம ஒரு அவதாரத்தை நம்ம பார்ப்போம். போன வாரம் நம்ம பார்த்தது என்னன்னு பாத்தீங்கன்னா அத்தியாயம் 8 அதோட கேண்டோ 8 அது சாப்டர் வந்து 5th பார்த்தோம். நம்ம அதுல என்ன இருந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா அதாவது தாமசமனு இருக்காங்க. ஏன்னா நம்ம ஒரு அவதாரம் பார்க்கிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா முதலிலிருந்து கடைசி வரைக்கும் முழுமையா நம்மளால முடிஞ்ச வரைக்கும் பார்க்கறதுன்றது சிறப்பு. அப்ப தாமச மனு 4வது மனு, அவங்களோட சகோதரர் ரைவத்தா மனு அவங்கதான் 5வது மனுவா இருக்காங்க. அப்ப அவங்க அதாவது ஒரு மனுவுக்கும் ரிஷிகள் அப்புறம் வந்து டெமிகாட்ஸ் எல்லாம் வந்து மாறுபடுவாங்க அப்படின்னு நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா. அப்போ அவங்க அந்த காலத்துல உள்ள அந்த ரைவத்த மனுவோட காலத்துல உள்ள ரிஷிகள்ல சுப்ரா வைகுண்டா, அதாவது சுப்ரான்ற ரிஷிக்கும் வைகுண்டா அப்படின்றவங்களோட மனைவி, அவங்களோட மனைவி சுப்ராவோட மனைவி, அவங்க 2 பேருக்கும் வைகுண்டா அப்படின்னு பகவான் வந்து அவதாரம் எடுக்கிறாங்க. அவங்க வைகுண்டா பிளானட்டை லோக்கா மவுண்டெயின்ல அவங்க வந்து வந்து நிறுவுறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கலாம். எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா ரமாதேவி அவங்களோட மனைவியோட
ஆசையின் பேரில். வைகுண்டம் நம்ம எங்க பார்ப்போம்? கோலோகத்துல பார்ப்போம் இல்லைங்களா? அதாவது ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டுல கோலோகம் வைகுண்டம் நம்ம அங்க பார்ப்போம். ஆனா இந்த மெட்டீரியல் உலகத்திலயும் வைகுண்டம் அப்படின்ற ஒரு பிளானட்டை பகவான் வந்து வைகுந்த அவதாரம் எடுத்து நிறுவனாங்க அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அதற்கப்புறம் சக்ஷுஷ மனு அவங்களோட காலத்துல வைராஜா அப்படின்ற ரிஷிக்கும் தேவ சம்பூதி அப்படின்ற அவங்களோட மனைவிக்கும் சேர்ந்து கிருஷ்ண பிரபுஜி ஹரே கிருஷ்ணா அஜிதா அப்படின்றவங்க பிறக்கிறாங்க. சரிங்களா? அதாவது பகவான் அவதாரம் எடுக்கிறாங்க. அஜிதா அப்படின்ற முறையில இன்கார்னேஷன் எடுக்கிறாங்க. அவங்கதான் வந்து டாட்டாய்ஸா வந்து அதாவது ஆமை வடிவம் எடுத்து பார்க்கடலை கடையும் போது அவங்கதான் இன்கார்னேட் ஆகுறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இதெல்லாம் எதற்காக பார்க்கிறோம்னு பாத்தீங்கன்னா, பகவான் வந்து இந்த கூர்ம அவதாரத்துல 6 முறை வந்து அவங்க இன்கார்னேஷன் பண்ணுவாங்க அப்படின்றதான் இங்க நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். அப்ப அஜிதா அப்படின்னா யாரு நமக்கு தெரியணும் இல்லைங்களா? அவங்க அப்ப யாருன்னு பார்த்தோம்னா இப்ப நமக்கு தெரிஞ்சிருக்கு. சக்ஷுஷ மனு அவங்களோட காலத்தில் வாழ்ந்த ரிஷி வைராஜா அப்படின்றவங்களுக்கும் தேவ சம்பூதி அப்படின்றவங்களுக்கும் மகனா பிறக்கிறாங்க. அஜிதா அப்படின்னா அதோட பொருள் என்னன்னு பார்த்தோம்னா வெல்ல முடியாதவர் அப்படின்றதுதான் அதோட அர்த்தம். சரிங்களா? இப்ப இது ஒரு இன்கார்னேஷனை நம்ம பார்க்கிறோம். அதற்கப்புறம் அந்த சாப்டர்ல நம்ம பார்த்தது என்னன்னு பாத்தீங்கன்னா பிரேயர்ஸ் பார்த்தோம். அதாவது துர்வாச முனி எதனால வந்து டெமிகாட்ஸ் அதாவது தேவர்களுக்கெல்லாம் வந்து தன்னோட சக்தியை வந்து எழுந்துடுறாங்க. எதனால எழுந்துடுறாங்கன்னா இந்த மாதிரி துர்வாச முனி அவங்களோட சாபத்தினால எழுந்துடுறாங்க அப்படின்ற அந்த கதைகளை நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அதற்கப்புறம் அதனால அவங்களுக்கு எல்லாம் என்ன ஆயிடுதுன்னு பாத்தீங்கன்னா, எப்பயுமே தேவர்களுக்கு பலம் குறைஞ்சு போச்சுன்னா என்ன ஆகும்? அசுரர்கள் அவங்கள ஆக்கிரமிப்பு பண்ணிடுவாங்க. அப்ப அவங்களோட எல்லா செல்வங்களையும் அவங்க இழந்து நிர்கதியா நிற்கும்போது அவங்க என்ன பண்ணுவாங்க? தேவர்களுடைய குணம் எப்பயுமே தானே எல்லாத்தையும் முடிவெடுக்காம என்ன பண்ணுவாங்க? அவங்களோட குரு கிட்ட போய் அவங்க சரணமடைவாங்க அப்படின்றத நம்ம பார்த்தோம். அப்போ அவங்களோட குரு கிட்ட இருந்து போய் அப்புறம் பிரம்மா வழியா அவங்க என்ன பண்ணுவாங்க? பகவான்கிட்ட அவங்க சரணமடைவாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்போ பிரம்மா என்ன பண்றாங்கன்னு அப்படி பாத்தீங்கன்னா பிரேயர்ஸ் பண்றாங்க. அப்போ பிரேயர்ஸ்ல பார்த்தோம்னா நிறைய விஷயங்கள் பிரம்மா வந்து பகவானோட ஆப்புலன்சஸ் எல்லாம் வந்து விவரிச்சு கூறியிருப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த பொருள் உலகம் ஜட உலகத்தோட சுழற்சி பத்தி ஒரு ஸ்லோகத்துல மிகவும் சிறப்பா வந்து சொல்லியிருப்பாங்க. அதாவது ஒரு சக்கரம், அந்த சக்கரத்தோட பலம் வந்து எங்க இருக்கு? பகவானோட கையில இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அந்த சக்கரத்துல 15 குச்சிகள் இருக்கும் இல்லைங்களா? சக்கரத்துல பாத்தீங்கன்னா நடுவுல குச்சிகள் இருக்கும் இல்லைங்களா? அது ஸ்போக்ஸ்ன்னு சொல்லுவோம். அதெல்லாம் வந்து 5 கர்மேந்திரியங்கள், 5 ஞானேந்திரியங்கள், அதுக்கப்புறம் வந்து 5 வாழ்வாதார காற்று, இந்த 15 சேர்ந்து அந்த ஸ்போக்ஸா இருக்கு. அதுக்கப்புறம் அதோட ரிம்மா என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா 8 சக்திகள். அதாவது என்னது? பிரிந்த ஜட சக்தி அப்படின்னு வந்து 8 சொல்றாங்க இல்லைங்களா? பகவான் 7வது அத்தியாயத்துல பகவத்கீதையில. அப்போ பஞ்சபூதங்கள் 5, அதுக்கப்புறம் மனம், புத்தி, அகங்காரம். இது வந்து அந்த சக்கரத்தோட விளிம்பா இருக்கு அப்படின்றத நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் இந்த சக்கரம் வந்து பொருள் உலக ஜட உலகத்தோட ஓட்டத்தை வந்து இந்த சக்கரத்தின் மூலியமா ஏற்படுது அப்படின்றது நம்ம பிரம்மாவோட பிரேயர்ஸ்ல நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஒரு புதிய ஒரு விஷயமாவும் இருந்தது இல்லைங்களா? அப்போ இதுல உள்ள ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் யார் பண்றதுன்னு பார்த்தா இந்த முக்குணங்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் பகவானோட திருமேனியும் அதுக்கப்புறம் தேவர்களையும் வந்து ஒப்பிட்டு பார்த்தோம். அதாவது பகவானோட மனமா வந்து சந்திரன் இருக்காங்க, பகவானோட கண்களா சூரியன் இருக்காங்க அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்தோம். அதற்கு பிறகு என்ன பார்த்தோம் பாத்தீங்கன்னா, நம்ம வந்து கடைசியில பிரேயர்ஸ்ல என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, கர்மீஸ்ன்றவங்க இந்த ஜட பக்தி இல்லாம பகவான் மேல் நம்பிக்கை இல்லாம வாழ்க்கையை வாழ்றாங்க இல்லைங்களா? அவங்கதான் கர்மீஸ் அப்படின்னு வந்து நம்ம சொல்லுவோம். அப்போ சாஸ்திரங்களையும் அவங்களுக்கு நம்பிக்கை இருக்காது, தெரியவும் தெரியாது. அப்போ அந்த மாதிரி கர்மீஸ் அவங்களோட ஆசைகள் எல்லாம் எப்படி இருக்கும் பாத்தீங்கன்னா நிறைய இருக்கும். அதை அவங்க அனுபவிக்கணும்னு ஆசைப்படுவாங்க, அனுபவிப்பாங்க. ஆனா அதுல என்ன ஏற்படும்? அவங்களுக்கு விரக்தி ஏற்படும். ஆனா பகவானோட பக்தி சேவையில ஒரு சின்ன அளவு செஞ்சாலும் அது என்னைக்கும் அழிவு ஏற்படாது, அது மிகப்பெரிய நல்ல பலன்களை கொடுக்கும் அப்படின்றத சொல்லி பிரம்மா வந்து பிரேயர்ஸ முடிச்சிருப்பாங்க. இதெல்லாம் கேட்டது உடனே பகவானுக்கு க்ஷீரோதய கஷாய விஷ்ணு அவங்க கிட்டதான் பிரேயர்ஸ் எப்பவும் சொல்லுவாங்க இல்லைங்களா? தேவர்களுக்கு எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் க்ஷீரோதய கஷாய விஷ்ணு கிட்ட அவங்களோட பிரேயர்ஸ் அவங்க ஆஃபர் பண்ணுவாங்க. அப்போ க்ஷீரோதய கஷாய விஷ்ணு கிட்ட தேவர்கள் அப்புறம் வந்து பிரம்மா எல்லாரும் ஆஃபர் பண்ணோடனே பகவான் மனம் மகிழ்ந்து இந்த அத்தியாயம் 6 தொடக்கத்திலிருந்து பகவான் என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் தேவர்களுக்கு கொடுக்குறாங்க. என்ன தேவர்கள் இப்ப எப்படி இருக்காங்க? பலம் இழந்து இருக்காங்க இல்லைங்களா? அவங்களோட பலங்களை எப்படி மீட்டு கொடுப்பாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம பார்ப்போம். ஹரே கிருஷ்ண விஜயகுமாரி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிக்கட்டுங்களா? முன்னாடி படிச்சுக்கிறோங்க மாதாஜி. ஸ்ரீமத் பாகவதம் 8ஆம் காண்டம் அத்தியாயம் 6
தேவ அசுரர்களின் இடைக்கால சமாதான அறிவிப்பு. தேவர்கள் தங்களுடைய பிரார்த்தனைகளை பகவானிடம் சமர்ப்பித்த போது பகவான் எப்படி அவர்கள் முன் தோன்றினார் என்பதை இந்த அத்தியாயம் விளக்குகின்றது. முழுமுதற் கடவுளின் அறிவுரையை பின்பற்றி கடலில் இருந்து அமிர்தத்தை கடைந்தெடுக்கும் நோக்கத்திற்காக தேவர்கள் அசுரர்களுடன் இடைக்கால சமாதானத்தை மேற்கொண்டனர். தேவர்களால் முந்தைய அத்தியாயத்தில் செய்யப்பட்ட பிரார்த்தனைகளின் காரணத்தால் பகவான் க்ஷீரோதய சாயி விஷ்ணு தேவர்களிடம் திருப்தி அடைந்து அவர்கள் முன் தோன்றினார். பகவானுடைய தெய்வீகமான உடலின் பிரகாசத்தால் தேவர்கள் கிட்டத்தட்ட குருடர்களாகவே ஆகிவிட்டனர். ஆகவே முதலில் பகவானது உடலின் எப்பாகத்தையும் அவர்களால் காண முடியவில்லை. ஆனால் சிறிது நேரத்திற்கு பின் பிரம்மாவால் பகவானை காண முடிந்தது. அவர் சிவபெருமானுடன் சேர்ந்து பகவானிடம் பிரார்த்தனை செய்ய ஆரம்பித்தார். மாதாஜி கண்டினியூ பண்றீங்களா, நீங்க சொல்றீங்களா? அவசியம் மாதாஜி, நீங்க முடிச்சிருங்க. ஓகே மாதாஜி. பிரம்மதேவர் கூறினார், இப்பிறப்பு இறப்புக்கு மேற்பட்ட பரமபுருஷ பகவான் நித்தியமானவர் ஆவர். அவருக்கு பௌதீக குணங்கள் இல்லை. இருப்பினும் அவர் எல்லையற்ற மங்களகரமான குணங்களை கொண்ட கடலாவார். அவர் மிக மிக சூட்சமமானதை காட்டிலும் சூட்சமமானவரும் கண்ணுக்கு புலப்படாதவரும் ஆவார். மேலும் அவரது ரூபம் கற்பனைக்கு எட்டாததாகும். எல்லா தேவர்களும் அவர் வழிபாட்டுக்கு உரியவர் ஆவர். அவரது உருவத்தினுள் எண்ணிலடங்கா பிரபஞ்சங்கள் உள்ளன. ஆகவே அவர் காலம், இடம் அல்லது சூழ்நிலைகளால் இப்பிரபஞ்சங்களில் இருந்து ஒருபோதும் பிரிக்கப்படுவதே இல்லை. அவர் தலைமையானவரும் பிரதானமும் ஆவார். அவர் ஜட சிருஷ்டியின் ஆரம்பமாகவும் நடுவாகவும் முடிவாகவும் இருந்த போதிலும் மாயாவதி தத்துவவாதிகளால் கற்பனை செய்யப்படும் அத்வைத கருத்து செல்லாததாகும். முழுமுதற் கடவுள் தமக்கு கீழ்ப்படிந்துள்ள பகிரங்க சக்தியின் வாயிலாக மொத்த ஜட தோற்றத்தையும் ஆட்சி புரிகின்றனர். அவரது நினைத்தற்கரிதான தெய்வீக நிலையினால் காரணத்தால் அவரே எப்பொழுதும் ஜடசக்தியின் எஜமானராக இருக்கிறார். முழுமுதற் கடவுள் அவரது பல்வேறு உருவங்களில் இந்த ஜட உலகத்திற்குள்ளும் கூட எப்போதும் இருக்கிறார். ஆனால் ஜடக்குணங்களால் அவரை தொட முடியாது. பகவத்கீதையில் அளிக்கப்பட்டு உள்ளது போன்ற அவரது உபதேசங்களால் மட்டுமே அவரது நிலைமையை ஒருவரால் புரிந்து கொள்ள இயலும். பகவத்கீதையில் 10:10 குறிப்பிடப்பட்ட உள்ளதை போல ததாமி புத்தி யோகம் தம். புத்தி யோகம் என்பது பக்தி யோகமாகும். பக்தி யோகத்தின் வாயிலாக மட்டுமே ஒருவரால் பரமபுருஷரை அறிய இயலும். சிவபெருமானாலும் பிரம்மதேவராலும் பிரார்த்தனை செய்யப்பட்ட போது முழுமுதற் கடவுளாகிய விஷ்ணு திருப்தி அடைந்தார். இவ்வாறாக தேவர்கள் அனைவருக்கும் அவர் பொருத்தமான உபதேசங்களை வழங்கினார். அஜித அல்லது வெல்ல முடியாதவர் எனப்படுவரான முழுமுதற் கடவுள் அசுரர்களுடன் சமாதான திட்டத்தை ஏற்படுத்தி கொள்ளுமாறு தேவர்களுக்கு அறிவுரை கூறினார். ஆகவே தற்காலிக சமாதானத்தை தெளிவுபடுத்தி கொண்டவுடன் தேவ அசுரர்கள் பார்க்கடலை கடைய முடியும். வாசுகி எனப்படும் மிக பெரிய பாம்பு கயிறாகவும் மந்தாரமலை மத்தாகவும் உபயோகிக்கப்படும். கடலை கடையும் போது விஷமும் உண்டாக்கப்படும். ஆனால் அதை சிவபெருமான் அறிந்து விடுவார். ஆகவே அதை பற்றி அஞ்ச வேண்டிய அவசியம் கிடையாது. இன்னும் பல்வேறு கவர்ச்சியான பொருட்களும் கூட உற்பத்தி செய்யப்படும். ஆனால் அத்தகைய பொருட்களால் கவரப்பட்டு விட வேண்டாம் என்றும், அல்லது ஏதேனும் தொல்லைகள் ஏற்பட்டால் அதனாலும் தேவர்கள் கோபப்படக்கூடாது என்றும் பகவான் தேவர்களை எச்சரித்தார். இவ்வாறு தேவர்களுக்கு அறிவுரை கூறிய பின் பகவான் அங்கிருந்து மறைந்து விட்டார். முழுமுதற் கடவுளின் உபதேசங்களை பின்பற்றி அசுரர்களின் அசனான பலி மகாராஜனுடன் தேவர்கள் சமாதானத்தை ஏற்படுத்தி கொண்டனர். அதன் பிறகு அசுரர்களும் தேவர்களும் மந்தார மலையை தங்களுடன் எடுத்துக்கொண்டு கடலை நோக்கி கிளம்பினர். அம்மலையின் பெரும் பாரத்தினால் தேவர்களும் அசுரர்களும் களைப்படைந்தனர். மேலும் அவர்களில் சிலர் உண்மையாகவே மரணமும் அடைந்தனர். பிறகு முழுமுதற் கடவுளாக விஷ்ணு தமது கருட வாகனத்தின் மீது அமர்ந்தவாறு தோன்றி அவரது கருணையால் இறந்து போன தேவர்களையும் அசுரர்களையும் மீண்டும் உயிர்ப்பித்தார். பகவான் பிறகு தமது கரங்களுக்குள் ஒன்றினால் மலையை தூக்கி கருடனின் மீது வைத்துவிட்டு அந்த மலையின் மேல் அமர்ந்து கொண்டார். பிறகு அந்த மலை கடல் கடையப்படவிருக்கும் இடத்திற்கு கருடனால் தூக்கிச் செல்லப்பட்டு கடலின் நடுவில் வைக்கப்பட்டது. பிறகு கருடன் அங்கு இருக்கும் வரை வாசுகியால் அந்த இடத்திற்கு வர முடியாது என்பதால் அங்கிருந்து சென்று விடும்படி கருடனுக்கு பகவான் உத்தரவிட்டார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, தேங்க்யூ சோ மச் மாதாஜி. இப்போ இந்த அத்தியாயத்துல நம்ம பார்க்கறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த முன்னுரை மாதாஜி படிச்சாங்க இல்லைங்களா? அந்த முன்னுரையில இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் பாத்தீங்கன்னா, அதாவது
தேவர்கள் பிரம்மாவும் தேவர்களும் வந்து பகவானுக்கு பிரார்த்தனை செஞ்சாங்க. அந்த பிரார்த்தனையில பகவான் வந்து மனம் மகிழ்ந்தாங்க. ஷிரோதய கஷாய விஷ்ணு அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்ப பகவான் என்ன பண்றாங்க, அவங்க தோன்றாங்க, அவங்க முன்னாடி வராங்க. அப்ப அதை பார்த்த உடனே தேவர்களால என்ன பண்ண முடியல அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்களால பகவானோட அந்த ஒளி பிரகாகத்தை பார்க்க முடியல. அதாவது ஏன்னா நம்ம பகவத்கீதையில நம்ம நிறைய பார்த்திருக்கோம் இல்லைங்களா, கோடி சூரியன் ஒரே சமயத்துல உதிச்சாலும் கூட பகவானோட அந்த பிரகாசத்திற்கு ஈடாகாது அப்படின்றத நம்ம 11வது சாப்டர்ல விஸ்வரூப தரிசனம் அப்ப நம்ம பார்த்திருக்கோம். அப்ப அப்படிப்பட்ட தேஜஸ் உள்ள பகவானை என்ன பண்ண முடியல, தேவர்களால பார்க்க முடியல. பார்க்க முடிஞ்சவங்கன்றது 2 பேர் தான். யாருன்னு பாத்தீங்கன்னா லார்ட் சிவாவும் பிரம்மாவும் 2 பேரும் தான் பார்த்தாங்க அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதற்கப்புறம் பாத்தீங்கன்னா பிரம்மா எப்பயுமே பகவானுக்கு பிரேயர்ஸ் வந்து சொல்றதுன்றது மனம் வந்து நமக்கும் வந்து உகக்கும், பகவானுக்கும் ரொம்பவே பிடித்தமான ஒரு விஷயம். அப்ப பிரம்மா என்ன பண்றாங்க, பகவானை நோக்கி அவங்க பிரேயர்ஸ் சொல்றாங்க. அந்த பிரேயர்ஸ் நம்ம எப்பயுமே பிரேயர்ஸ் மட்டும் என்ன பண்ணணும், ரொம்ப முக்கியமா நம்ம கவனிக்க வேண்டிய விஷயங்களை நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா. அப்ப இங்க பகவானோட டிரான்செண்டல் நேச்சரை வந்து பிரம்மா வந்து ரொம்பவே வந்து முன்னுரை பண்ணி கொடுத்திருக்காங்க. அதுல என்னென்னு பார்த்தோம்னா பகவான் வந்து பர்த் டெத்துக்கெல்லாம் வந்து அப்பாற்பட்டவங்க, எட்டர்னல் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். மெட்டீரியல் குவாலிட்டிஸ் குணங்கள் வந்து எப்பவுமே அவங்ககிட்ட இருக்காது அப்படின்றதையும் நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா. அப்புறம் அன்லிமிட்டடான தூய்மையான ஆஸ்பிஷியஸான குவாலிட்டிஸ் வந்து நிறைஞ்சவங்க அப்படின்றதெல்லாம் சொல்லி பகவானுக்கு வந்து பிரார்த்தனை பண்றாங்க. அதே மாதிரி பகவானை புரிஞ்சுக்க முடியுமான்னு பார்த்தா புரிஞ்சுக்கிறதுன்றது நம்மளால முடியாது. எதனால அப்படின்னு நம்ம நிறைய தடவை நம்ம பார்த்திருக்கோம். நம்மளோட இந்த குணங்களோட தாக்கங்கள்னால நம்மளால என்ன பண்ண முடியாது, பகவானை உண்மை நிலையில புரிஞ்சுக்க முடியாது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். பகவான் யாரு வழிபடுவாங்க பார்த்தோம்னா டெமிகாட்ஸ், சத்துவ குணத்தில் உள்ளவங்க பகவானை வழிபடுவாங்க அப்படின்றதையும் நம்ம இங்க பார்க்கிறோம். அதனால இங்க பார்த்திருக்கோம் he is worshipable for the all the demigods அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்போ பகவான் வந்து எல்லா யூனிவர்ஸ்குள்ளேயும் இருக்காங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா. அப்ப பிரதானா அப்படின்றது நம்ம இங்க பார்க்கிறோம். பகவான் தான் பிரதானம். அவங்களோட அடிப்படையில் தான் இந்த எல்லாமே ஆன்மீக உலகம் ஜட உலகம் எல்லாமே இயங்கிட்டு இருக்கு, அவங்களோட சக்தியில தான். அப்ப பிரதானா சீஃப் அந்த பிரதானா அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா. அப்போ இந்த மாதிரி நிறைய பிரேயர்ஸ் வந்து பிரம்மா வந்து பகவானை நோக்கி பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ பகவானை வந்து எப்படி அடைய முடியும் அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளால புரிஞ்சுக்க முடியும் அப்படின்னா பக்தி யோகத்தின் மூலியமா மட்டுமே நம்மளால பகவானை அடைய முடியும், புரிஞ்சுக்க முடியும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதற்கு பிரபுபாதா என்ன கோட் கொடுத்திருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா பகவத்கீதையில 10.10 ஸ்லோகம், சதுர் ஸ்லோகில ததாமி புத்தி யோகம் தம் அப்படின்ற நம்ம ஸ்லோகம் படிக்கிறோம் இல்லைங்களா. அப்போ யார் ஒருத்தவங்க உண்மையான பக்தியில நிலைப்பாடோட, அதாவது அதுவும் வந்து எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாம அனன்ய பக்தி ஃபோக்கஸ்டா, அதுக்குதான் நம்ம துருவ மகாராஜோட சரித்திரம், அப்புறம் பிரகலாத் மகாராஜோடது, அப்புறம் இன்னும் சொல்ல போனா பிரபுபாதா அவங்களோட வாழ்க்கை சரித்திரம் இதெல்லாம் நம்ம உதாரணமா நம்ம பார்ப்போம் இல்லைங்களா. அப்போ அந்த மாதிரி யாரு வந்து பக்தி பண்றாங்களோ ததாமி புத்தி யோகம் தம், நான் வந்து அவங்களுக்கு என்னை அடைவதற்கான வழியை நானே காண்பிக்கின்றேன் அப்படின்றத பகவத்கீதையில நம்ம பார்க்கிறோம். அப்போ பகவானை நம்ம புரிஞ்சுக்கணும்னா பக்தி யோகம் மூலியமா மட்டுமே, பக்தியால மட்டுமே நம்மளால புரிஞ்சுக்க முடியும் அப்படின்றத பிரம்மாவும் இங்க வந்து பிரேயர்ஸ்ல ஆஃபர் பண்றாங்க. இந்த மாதிரி பிரேயர்ஸ் எல்லாம் பகவானுக்கு ஆஃபர் பண்ண உடனே பகவான் என்ன பண்றாங்க, அவங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்குறாங்க. அதாவது இப்போ டெமிகாட்ஸ் எப்படி இருக்காங்க, கஷ்டத்துல இருக்காங்க இல்லைங்களா, அவங்க கிட்ட பலம் இல்லாம இருக்கு, ஏன்னா துர்வாச முனியோட சாபத்தினால. அப்போ பகவான் வந்து இங்க அவங்களுக்கு நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்குறாங்க. இப்போ என்னன்னா நம்ம வந்து இந்த சர்னிங் ஆஃப் மில்க் ஓஷன், பார்க்கடலை கடையணும், அதை நீங்க யாரோட பண்ணணும், டீமன்ஸோட பண்ணணும், அசுரர்களோட நீங்க பண்ணணும். அப்ப நீங்க அசுரர்கிட்ட போய் என்ன பண்ணணும், நீங்க அவங்க கிட்ட சமாதானம் பேசணும் அப்படின்றது வந்து பகவான் வந்து அவங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்குறாங்க. அப்போ வாசுகி நாகம், அதாவது பூலோகத்தோட அதாவது ஜட உலகத்தில் உள்ள நாகங்களோட அரசன் வாசுகி, அதே ஆன்மீக லோகத்தில் உள்ள நாகங்களோட அரசன் வந்து ஆதிசேஷன் அப்படின்றது நம்ம வந்து 10வது அத்தியாயத்துல நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா. அப்போ வாசுகி இங்க பார்க்கடல் எங்க கடையிறாங்க, பூலோகத்துல. அப்போ வாசுகி நாகம் வந்து கயிறாகவும், மந்தார மலை அது வந்து எப்படி இருக்குமா, ராடாவும் இருக்கும் கடையறதுக்கான அந்த உச்சா. மந்தார மலைன்றது அவ்வளவு பிரம்மாண்டமான ஒரு மலை. அது வந்து ரொம்பவே என்ன சொல்றது, மேருமலை நம்ம சொல்றோம் இல்லைங்களா, முழுக்க முழுக்க தங்கத்திலானது மேருமலை, சுமேரு மவுண்டைன். அது மாதிரி மந்தார மலை வந்து மிகவும் பிரம்மாண்டமான ஒரு
மலை அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதற்கப்புறம் வந்து பகவான் இன்னொரு விஷயமும் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, எந்த காரணத்திற்காகவும், ஏன்னா சத்துவகுணத்தில் உள்ளவங்க இல்லைங்களா, இந்த சமாதானம் நடைபெறும்போது, பார்க்கடல் கடையும் போது அசுரர்கள் கிட்ட என்ன பண்ணக்கூடாதுன்னு சொல்றாங்க, எப்பயுமே வந்து கோபப்படக்கூடாது. வேற எந்த ஒரு விஷயத்துக்கும் வந்து எந்த ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கும் வராம பார்த்துக்கணும். அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாம் ரொம்பவே வந்து பகவான் வந்து கொடுக்குறாங்க. அதுக்கு வந்து ஒரு ஸ்லோகத்துல வந்து அதாவது கோபம் இருக்கக்கூடாது, பொறாமை இருக்கக்கூடாது, அப்புறம் பதைப்பதைப்பு இருக்கக்கூடாது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பகவான் வந்து கொடுக்குறாங்க. அப்புறம் என்ன நடந்தாலும் விட்டு கொடுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வந்து இங்க பகவான் வந்து சொல்ல எதனால வந்து தேவர்களுக்கு இவ்வளவு விஷயங்களும் பகவான் சொல்றாங்கன்னு பார்த்தோம்னா, இப்ப தேவர்களோட நிலைப்பாடு எப்படி இருக்கு, அவங்க கிட்ட பலம் இல்லாம இருக்கு இல்லைங்களா, அதனால அவங்க இந்த விஷயங்களை கடைபிடிக்கணும் அப்படின்றத வந்து பகவான் வந்து குறிப்பிட்டு சொல்லியிருப்பாங்க. அப்போ மவுண்டெயின் அது மந்தார மலையை வச்சு இவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, சேர்ன் பண்ணுவாங்க. அப்ப அதை பார்த்தும் என்ன பண்ண வேண்டாம், பயப்பட வேண்டாம் அப்படின்றதையும் பகவான் வந்து சொல்லியிருப்பாங்க. அதை வந்து லார்ட் சிவபெருமான் வந்து எடுத்துப்பாங்க அப்படின்றதையும் வந்து இங்க பகவான் வந்து அவங்களுக்கு உச்சரிப்பாங்க. சரி, எதனால வந்து கோபப்பட வேண்டாம் அப்படின்றத சொல்றாங்க இல்லைங்களா, அப்போ அதுக்கு ஒரு எக்ஸாம்பிளும் ஒண்ணு உண்டு. என்னன்னா வந்து ஸ்னேக் அண்ட் மவுஸ் அப்படின்ற ஒரு ஸ்டோரி. அந்த ஸ்டோரி வந்து பர்பட்ல இருக்கு சரிங்களா. என்னன்னா ஒரு பேஸ்கெட், அதாவது ஒரு கூடைக்குள்ளார பாம்பையும் எலியையும் வந்து ஒன்னா பிடிச்சு அடைச்சு வச்சுட்டாங்க. தெரியாம பாம்பும் எலியும் ஒரு கூடைக்குள்ளார மாட்டிக்கிச்சு. அந்த நேரத்துல பாம்போட உணவு என்ன அப்படின்னு பார்த்தா அந்த எலி இல்லைங்களா. அந்த பாம்பு என்ன பண்ணிடணும், அந்த எலிய உணவா எடுத்துக்கிட்டு இருந்தா என்ன ஆகும், அதால அந்த கூடைக்குள்ளார இருந்து வெளியில வர முடியாது இல்லைங்களா. அதே வந்து அந்த எலிய அதோட போக்குல அந்த பாம்பு விட்டுச்சுன்னா அந்த எலி என்ன பண்ணும், வெளியில தப்பிச்சு போகிறதுக்காக ஒரு ஓட்டையை போடும் அந்த பேஸ்கெட்ல இல்லைங்களா. அந்த ஓட்டை போட்டு முடிச்ச உடனே அந்த பாம்பு என்ன பண்ணலாம், அந்த எலியையும் உணவா எடுத்துக்கிட்டு அந்த பாம்பும் அந்த ஓட்டை வழியா தப்பிச்சு போகலாம் இல்லைங்களா. இந்த உதாரணம் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு ஒரு பர்பட்ல. அப்போ எந்த ஒரு சுச்சுவேஷன்லயும் அதாவது இப்ப டெமிகாட்ஸ் அவங்களோட இது வந்து அவங்களோட சக்தி வந்து குறைஞ்சிருக்கு. அப்போ அவங்களோட அந்த நேரத்துல அவங்க என்ன பண்ணிடக்கூடாது, அவங்க டீமன்ஸோட சண்டை போடுறதுனால அவங்களால என்ன பண்ண முடியாது, அவங்க அடைய வேண்டிய விஷயத்த அவங்களால அடைய முடியாது. ஏன்னா நெக்டார் இப்ப வந்து பார்க்கடல்ல இருந்து என்ன கிடைக்க போகுது, அமிர்தம் கிடைக்க போகுது. அதோட விசேஷம் என்ன, இம்மார்டல். அது வந்து அவங்களுக்கு நித்தியமான ஒரு வாழ்க்கையை கொடுக்கும். நித்தியமான வாழ்க்கைன்றதை விட என்ன சொல்லலாம், அவங்களுக்கு அழிவுன்றது ஏற்படாது அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம பார்க்கிறோம். ஏன்னா ஜட உலகத்துல நித்தியமானதுன்றது கிடையாது. ஏன்னா எல்லா தேவர்களுமே என்ன பண்ணுவாங்க, அவங்களோட அந்த டைம் அந்த அந்த சுக்ருத்தி முடிஞ்ச உடனே அவங்க என்ன பண்ணிடுவாங்க, அவங்க ஒரு தவம் பண்ணிருப்பாங்க, இல்லைன்னா யாகங்கள் யஜ்ஞங்கள் பண்ணிருப்பாங்க, அந்த இடத்துல அவங்க இருப்பாங்க. திருப்பி அது முடிஞ்ச உடனே அவங்க என்ன பண்ணிடுவாங்க, அவங்க பகவானுக்கு பக்தி செஞ்சு அவங்க பகவானை அடைய வேண்டும் இல்லைங்களா. அப்போ அவங்களோட அந்த டைம் வந்து லாங்கட்டிவிட்டி நல்லா கிடைக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா. சரி, இதையே வந்து தேவர்களுக்கு மட்டும் பகவான் கொடுக்குறாங்க அப்படின்றத நம்ம வந்து மோகினி அவதாரத்தப்போ அந்த சாப்டர் அப்போ நம்மளுக்கு எண்ட்ல வந்து நம்மளுக்கு தெரிய வரும், எதனால பகவான் வந்து தேவர்களுக்கு ஃபேவர் பண்றாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம கடைசி ஸ்லோகங்கள்ல நம்ம பார்ப்போம். அப்போ இந்த இடத்துல இந்த சாப்டர்ல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதெல்லாம் வந்து பகவான் வந்து அவங்களுக்கு டிக்டேட் பண்ணிட்டு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாம் கொடுத்ததுக்கு அப்புறம் பகவான் டிசப்பியர் ஆயிடுவாங்க. அதாவது நான் பார்க்கடலை கடையணும், தேவர்கள் எல்லாம் வந்து அசுரர்கள்கிட்ட சமாதானமா போகணும். அதுக்கப்புறம் அவங்க எக்காரணத்தை கொண்டும் கோபப்படவோ இல்லைன்னா வந்து பொறாமை கொள்ளவோ, எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் அவங்க என்ன பண்ணக்கூடாது, அஜிடேட் ஆகக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்தெல்லாம் தேவர்களுக்கு அவங்க இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதற்கப்புறம் பாத்தீங்கன்னா மந்தார மலை வந்து ராடா யூஸ் பண்ணணும், வாசுகி நாகத்தை வந்து கைடா யூஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயத்தெல்லாம் கொடுத்துருக்காங்க இல்லைங்களா. அதற்கப்புறம் தேவர்கள் என்ன பண்ணுவாங்க, தேவர்களோட நல்ல குணமே பகவான் சொல்றத அப்படியே கேட்கிறது. அப்ப அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அப்போ உள்ள அரக்கர்களோட தலைவர் யாருன்னு பாத்தீங்கன்னா மகாராஜா பலி, அவங்க கிட்ட அவங்க போவாங்க. போன உடனே சமாதானம் பேசுறதுக்காக போவாங்க. அப்ப பார்த்தா மத்த அரக்கர்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, அசுரர்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தா தேவர்களை பார்த்த உடனே அவங்களை அழிச்சிடணும் அப்படின்னு சொல்லி கோபத்தோட போவாங்க. உடனே மகாராஜா பலி வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, இல்ல அவங்க ஆயுதம் எதுவும் எடுத்துட்டு வரல, ஆயுதம் எடுத்துட்டு வராத பட்சத்துல அவங்க நம்ம என்ன பண்ணக்கூடாது, அவங்கள தாக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட வந்து
அமைதியா இருக்கும்படி கேட்டுப்பாங்க. அப்போ தேவர்கள் வந்து அவங்க கிட்ட பேசுவாங்க. அந்த பேச்சுல அவங்க வந்து சமாதானமாவாங்க. ஏன்னா மந்தார மலையை வச்சு பார்க்கலை கலையும் போது நிறைய கிஃப்ட் எல்லாம் கிடைக்கும் இல்லைங்களா? அப்ப அதெல்லாம் எல்லாருக்குமே நல்லபடியா வந்து நல்ல ஒரு விஷயங்கள். இன்னொன்னு அமிர்தமும் கிடைக்க போகுது. எல்லாருமே இம்மார்டல் ஆயிடுவோம். அப்படின்ற விஷயங்கள்லாம் கேட்டோனே அசுரர்களுக்கும் என்ன ஆயிடும்? ஆசை வந்துரும். சரி, ஓகே, இத வந்து நம்ம வந்து இணைஞ்சு பண்ணுவோம் அப்படின்ற ஒரு முறையில தேவர்களும் அசுரர்களும் இணைந்து பார்க்கடைய வந்து கடையறதுக்கான விஷயங்களை அவங்க வந்து செய்யறாங்க அப்படின்றத பார்க்கிறோம். இதுல வந்து ஸ்லோகங்கள் மாதாஜி 3 to 7 படிக்கிறீங்களா? வெறும் மீனிங் மட்டும், அர்த்தங்கள் மட்டும். விஜயகுமாரி மாதாஜி. மாதாஜி நான் படிக்கட்டுங்களா? அவசியம் பிரபுஜி. 3ல இருந்து 7 வரைக்கும். ஹரே கிருஷ்ணா. 3 படிக்கணுங்களா? 3ல இருந்து 7 வரைக்கும் டிரான்ஸ்லேஷன் மட்டும் மாதாஜி. ஓகே மாதாஜி. பிரம்மாவோட பிரேயர்ஸ் இது நம்ம அவசியம் மொழிபெயர்ப்பு. அதனால நம்ம கேட்போம். நம்மளுக்கு பியூரிஃபிகேஷன். ஓகே மாதாஜி. மரகத மணியை ஒத்த கருநிற மேனியுடனும் தாமரை மலரில் மாதாஜி படிக்கிறேன். கிருஷ்ண பிரபுஜி. மரகத மணியை ஒத்த கருநிற மேனியுடனும் தாமரை மலரின் உட்புறத்தை போன்ற சிவந்த கண்களுடனும் உருக்கிய தங்கத்தை மஞ்சள் நிற ஆடைகளுடனும் மற்றும் முழு மாதாஜி வாய்ஸ் கேட்கல. எனக்கு மட்டும் தான் கேட்கலையா? மாதாஜி எனக்கு ரொம்ப அன்மியூட் ஆயிடுதே. மியூட். அப்படிங்களா? அவசியம் மாதாஜி, அவசியம் படிங்க. இப்ப நம்ம பார்க்கிற ஸ்லோகங்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, பகவானோட ரூபத்தை வந்து வர்ணிக்கிறாங்க. சுகதேவ் கோஸ்வாமி, அதாவது பிரம்மா வந்து வர்ணிக்கிறாங்க. அப்ப நம்ம அந்த ரூபத்தை நம்ம வந்து மனசுல நம்ம உள்வாங்கி பார்க்கும்போது நம்மளாலையும் என்ன பண்ண முடியும்? பகவானோட திரு அழகுல நம்மளாலையும் லயிக்க முடியும். ஏன்னா மெடிடேஷன் பகவானோட திருமேனில பண்ணணும்ன்றது ரொம்பவே ஒரு சிறந்த விஷயம் இல்லைங்களா? அதுதான் 3ல இருந்து 7 ஸ்லோகம் வரைக்கும். மாதாஜி வாசிச்சு கொடுங்க. வாசிக்கிறேன் மாதாஜி. மரகத மணியை ஒத்த கருநிற மேனியுடனும் தாமரை மலரின் உட்புறத்தை போன்ற சிவந்த கண்களுடனும் உருக்கிய தங்கத்தை போன்ற மஞ்சள் நிற ஆடைகளுடனும் மற்றும் முழு உடலும் கவர்ச்சியாக அலங்கரிக்கப்பட்டும் விளங்கிய பரமபுருஷ பகவானின் பளிங்கு போல் தெளிந்த சுய அழகை பிரம்மதேவரும் சிவபெருமானும் கண்டனர். விலை உயர்ந்த ரத்தினங்களால் அலங்கரிக்கப்பட்ட கிரீடத்தை தலையில் அணிந்தவாறு தாமரையை போன்ற புன்னகை பூத்த அவரது அழகிய முகத்தை அவர்கள் கண்டனர். பெருமாளுக்கு கவர்ச்சியான புருவங்கள் இருந்தன. அவரது கன்னங்கள் குண்டர்களால் அலங்கரிக்கப்பட்டன. பிரம்மதேவரும் சிவபெருமானும் பகவானின் இடுப்பிலிருந்து வாரியும் அவரது கரங்களில் இருந்து காப்புகளையும் மார்பின் மீது இருந்த ஆரத்தியும் மற்றும் கால்களில் இருந்து கொலுசுகளையும் கண்டனர். பகவான் மலர் மாலைகளால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. மேலும் அவர் லட்சுமி தேவியை உடன் வைத்திருந்தார். அத்துடன் அவர் சக்கரத்தையும் கதையையும் போன்ற அவருக்கு சொந்தமான ஆயுதங்களையும் ஏந்தியவாறு இருந்தார். இவ்வாறாக பகவானின் ரூபத்தை கண்டதும் பிரம்மதேவர், சிவபெருமான் மற்றும் பிற தேவர்கள் ஆகிய அனைவரும் உடனடியாக தரையில் விழுந்து அவர்களது வணக்கங்களை சமர்ப்பித்தனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இதில் முன்னாடி நம்ம பார்த்த ஸ்லோகம் வந்து பகவானோட டிரான்சென்டென்டல் நேச்சர், தெய்வீக குணங்களை வந்து பிரம்மா வந்து பிரேயர்ஸ் பண்ணதை நம்ம வந்து பார்த்தோம். இப்ப பார்த்தது திருமேனியுடைய விஷயங்கள் நம்ம பார்த்தோம். ஏன்னா இதெல்லாமே நம்ம வந்து மெடிடேட் பண்றதுக்கு ரொம்பவே ஏதுவான ஒரு விஷயங்கள். இதை நம்ம அவசியம் நிறைய பண்ண கேட்கணும். கேட்கும்போது நமக்கு நிறைய புரிதலும் நிறைய வந்து பியூரிபிகேஷனும் ஏற்படும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. நெக்ஸ்ட் சாப்டரோட இது படிச்சிடலாம் மாதாஜி. அத்தியாயம் 7ஓட முன்னுரை. மாதாஜி ஒரு பிரபுஜி நான் படிக்கிறேன் சொல்லிட்டு இருந்தாரு. அவருக்கு சான்ஸ் கொடுங்க மாதாஜி. அவசியம் மாதாஜி, கண்டிப்பா. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ ஃபார் யுவர் கன்சர்ன். பிரபுஜி, ஜானகிராமன் பிரபுஜி வாசிக்கிறீங்களா 7வது அத்தியாயத்தோட முன்னுரை? அத்தியாயம் 7. சிவபெருமான் விஷம் வருகி பிரபஞ்சத்தை காப்பாற்றுதல். 7ஆம் அத்தியாயத்தின் சுருக்கம் பின்வருமாறு. இந்த அத்தியாயத்தில் விவரிக்கப்பட்டுள்ளதை போல ஓர் ஆமை கூர்ம அவதாரமாக தோன்றும் பரமபுருஷ பகவான் மந்திரமலையை தமது முதுகின் மேல் தூக்கி கொள்வதற்காக கடலுக்கடியில் நீந்தி சென்றார். கடலை கடைந்த போது முதலாவதாக காலக்கூட விஷம்
உற்பத்தியானது. இதை கண்டு அனைவரும் அஞ்சினர். ஆனால் சிவபெருமான் அதை குடித்து அவர் திருப்திப்படுத்தினார். அமிர்தம் உற்பத்தி செய்யப்படும் போது அதை தேவர்களும் அசுரர்களும் சமமாக பகிர்ந்து கொள்வதென முடிவு செய்யப்பட்டதும் மத்துக்கு கயிறாக பாவிக்க அவர்கள் வாசுகை கொண்டு வந்தனர். முழுவதற் கடவுளின் திறமையான ஏற்பாட்டினால் பாம்பின் வாய்க்கு அருகிலுள்ள பகுதியை அசுரர்கள் பற்றி கொண்டனர். ஆனால் தேவர்கள் அப்பெரிய பாம்பின் வாலை பிடித்து கொண்டனர். பிறகு பெரும் முயற்சியுடன் பாம்பை அவர்கள் இரு திசைகளிலும் இழுக்க துவங்கினர். மத்தாக இருந்த மந்தார மலை மிகவும் பாரமாக இருந்ததுடன் நீரினுள் எதனாலும் அதை தாங்கிக் கொள்ளப்படாமல் இருந்தால் அது கடலில் மூழ்கிவிட்டது. இவ்வாறாக தேவாசுரர்களின் திறமை முறியடிக்கப்பட்டது. பிறகு பரமபுருஷ பகவான் ஒரு ஆமையன் உருவில் தோன்றி மந்தார மலையை தம் முதுகின் மீது தாங்கி கொண்டார். அதன் பிறகு கடலை கடைதல் பெரும் பலத்துடன் திரும்ப ஆரம்பிக்கப்பட்டது. கடலை கடைந்ததன் பலனாக மிக பெரும் அளவு கொண்ட விஷம் உற்பத்தி செய்யப்பட்டது. அவர்களை காப்பாற்ற வேறொருவரும் இல்லாததை கண்ட பிரஜாபதிகள் சிவபெருமானை அணுகி அவரிடம் உண்மையான பிரார்த்தனைகள் செய்தனர். ஒருவர் பக்தராக இருப்பதை கண்டு சிவபெருமான் மிகவும் திருப்தி அடைந்து விடுவதால் அவர் ஆகதோஷ என்று அழைக்கப்படுகிறார். ஆகவே கடலை கடந்ததால் உற்பத்தியான விஷம் முழுவதையும் குடித்து விடுவதற்கு அவர் எளிதில் சம்மதித்து விட்டார். சிவபெருமான் சக்தியை துர்கா தேவி அல்லது சிவனின் மனைவியான பவானி நன்கு அறிந்திருந்தால் சிவபெருமான் விஷத்தை குடிக்க ஒப்புக்கொண்ட போது அவள் சிறிதும் கலக்கப்படவில்லை. உண்மையில் சிவன் இதற்கு ஒப்புக்கொண்டதை கண்டு அவள் மகிழ்ச்சியை தெரிவித்தாள். பிறகு எல்லா இடங்களிலும் பரவியிருந்த ஆலகால விஷத்தை சிவபெருமான் திரட்டினார். அதை அவர் தமது கைகளில் எடுத்து குடித்து விட்டார். விஷத்தை குடித்ததும் அவர் கழுத்து நீல நிறமாக மாறியது. ஒரு சிறிய அளவு கொண்ட விஷம் அவரது கையிலிருந்து நிலத்தின் மேல் விழுந்தது. இப்படி விழுந்த இந்த விஷத்தினால்தான் இவ்வுலகில் விஷம் வாய்ந்த பாம்புகள், தேள்கள், விஷச்செடிகள் மற்றும் பிற விஷப்பொருட்கள் ஆகிய உள்ளன. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. பிரணாம் பிரபுஜி. இதுல என்ன இந்த அத்தியாயத்துல நம்ம பார்க்கறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மந்தார மலையை வச்சு பகவான் ஆமை உருவம் எடுத்து பார்க்கல் களையும் போது முதலில் கிடைக்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா விஷம் கிடைக்கும் இல்லைங்களா? அந்த விஷத்தை யார் எடுத்துக்கிறாங்க அப்படின்றத நம்ம இதுல பார்க்கிறோம். சிவபெருமான் அதை எடுத்துக்கிறாங்க. ரொம்பவே காரியமான குணம், ஈஸியா சாட்டிஸ்ஃபை பண்ண முடியும் அப்படின்ற ஒரு விஷயமும் உண்டு இல்லைங்களா? இதனால பார்வதி மாதாவும் உடனே சம்மதிச்சாங்க. எதனால அப்படின்னு பார்த்தா சிவபெருமானோட சக்தி அந்த அளவு உண்டு அப்படின்றத அவங்களால புரிஞ்சுக்க முடிஞ்சதுனால பார்த்தீங்கன்னா 4 பேர் அவங்களோட இடத்திற்கு யாரும் போக முடியாது அப்படின்ற ஒரு விஷயம் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? ஒண்ணு பகவான் கிருஷ்ணர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி, அதாவது ராதாராணி, அவங்களோட இடத்திற்கும் வேற யாரும் போக முடியாது. அதே மாதிரி சிவபெருமான இடமும் பார்வதி மாதாவோட இடத்திற்கும் வேற எந்த ஒரு ஆத்மாவும் போக முடியாது. இப்ப பிரம்மாவா வேற யாரு வேணாலும் ஆகலாம் இல்லைங்களா? அதாவது வர்ணாசிரம தர்மத்தை 100 ஆண்டுகள் அதாவது 100 முறை சரியான முறையில கடைபிடிக்கணும். 100 முறை அதாவது 100 முறை பிறப்பெடுக்கும் பொழுதும் ஒரு தடவையும் வர்ணாசிரம தர்மத்தை சரிவர கடைபிடித்து சிறந்த தவம் பண்ணும் முறையில அவங்களுக்கு என்ன கிடைக்குது? பிரம்மாவோட பதவி கிடைக்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்போ பிரம்மாவோட இடத்திற்கும் இந்திரனோட இடமா இருக்கட்டும், தேவர்களோட இடம், எல்லா இடத்திற்கும் யாராலும் போக முடியும். ஆனால் சிவபெருமான இடத்திற்கோ, பார்வதி மாதாவோட இடத்திற்கோ, பகவானோட இடத்திற்கோ, மகாலட்சுமியோட அதாவது ராதாராணியோட இடத்திற்கோ யாரும் போக முடியாது. அது அவங்களே தான் அப்படின்ற ஒரு பட்சத்துல சிவபெருமான் ஆலகால விஷயத்தை எடுத்து பருகும் பொழுது பார்வதி மாதா என்ன நினைச்சாங்க? அவங்களால கண்டிப்பா அதை அந்த சக்தி சிவபெருமானுக்கு உண்டு அப்படின்றதுனால அவங்க அதை என்ன பண்ணாங்க? அக்செப்ட் பண்ணாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதற்கு முன்னாடி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மந்தார மலை, அதாவது இப்ப பார்க்கடல் கடைய போறாங்க அப்படின்னும் போது என்னென்ன தேவை நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அப்போ மந்தார மலை, இப்ப போன சாப்டர் வரைக்கும் என்ன பார்த்தோம்? தேவர்களும் அசுரர்களும் ஒருங்கிணைஞ்சு மன்னம் சம்மதிக்கிறாங்க பார்க்கடலை கடையறதுக்கு அப்படின்றத நம்ம பார்த்தோம். அப்போ அடுத்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க மந்தார மலையை எடுத்துட்டு வரணும். அதற்காக ரொம்பவே பிரயத்தனம் பண்றாங்க. தேவர்களும் அசுரர்களும் ரொம்பவே பிரயத்தனம். ஏன்னா அது ரொம்பவே என்ன இருக்கும்? ரொம்ப
ஹெவியா இருக்கும். அப்ப அது அவ்வளவு ஈஸியா அவங்களால எடுத்துட்டு வர முடியல. அது எடுக்கும்போது நிறைய தேவர்களும் அசுரர்களும் முன்னாயிட்டாங்க, இறந்தும் போயிட்டாங்க, அதோட பாரம் தாங்காம அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அப்போ என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, எப்பயுமே கஷ்டம் அப்படின்ற பட்சத்துல யார் வருவாங்க? பகவான் வருவாங்க இல்லைங்களா? முதல் இன்கார்னேஷனா வந்து பகவானே வந்து வராங்க. கருடன் மேல வந்து மந்தாரமலை எல்லாரும் வந்து எடுக்கும்போது சிரமப்பட்ட அந்த மந்தாரமலைய என்ன பண்ணாங்க? ரொம்பவே ஈஸியா எடுத்து கருடன் மேல வச்சு அவங்க என்ன பண்ணாங்க? பார்க்கடல்ல கொண்டு வந்து மந்தாரமலைய வச்சாங்க. அதுதான் ஃபர்ஸ்ட். சரிங்களா? அதற்கு அப்புறம் பாத்தீங்கன்னா, அங்க யாரெல்லாம் உயிர் வந்து இழந்தாங்களோ அவங்களுக்கும் என்ன பண்ணாங்க? திருப்பி அவங்களுக்கு உயிர் கொடுத்தாங்க அப்படின்றதை நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அந்த மாதிரி மந்தாரமலை அவ்வளவு ஹெவியான மந்தாரமலையை கொண்டு வந்து வச்சதுக்கு அப்புறம் வாசுகி வச்சதுக்கு அப்புறமும் என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, கருடன் வந்து உடனே என்ன போயிடுறாங்க? அந்த இடத்துல இருந்தவங்க போயிடுறாங்க. எதனால அப்படின்னு பார்த்தா, கருடன் இருந்தா யார் வர மாட்டாங்க அந்த இடத்துக்கு? நாகங்கள் வராது இல்லைங்களா? வாசுகி வரணும் அப்படின்னா என்ன என்ன பண்ணணும்? கருடன் வந்து மந்தாரமலை வைத்ததோட அவங்க வந்து கிளம்பி போயிடுறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அதற்கப்புறம் காஷ்யப்பரோட பிள்ளைகள் இல்லைங்களா? 2 பேருமே, அதாவது திதி அதிதி, இவங்க 2 பேருக்கும் பிறந்த பிள்ளைகள் தான் அசுரர்களும் தேவர்களும். அப்போ அதிதி அவங்களோட பிள்ளைகள் தேவர்கள், திதியோட பிள்ளைகள் அசுரர்கள். அப்ப காஷ்யப்பர் அவங்களோட பிள்ளைகள் என்ன பண்றாங்க? ரொம்பவே வந்து பிரயத்தனம் பண்ணி அந்த இத வந்து கடையிறாங்க. கடையும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல வந்து என்ன வருது? விஷம் வருது. அந்த விஷத்தை பார்த்தோன்னே தேவர்கள் அதாவது எதனால அந்த விஷம் வருது அப்படின்றது நமக்கு தெரியும் இல்லைங்களா? ஏன்னா பகவான் வந்து முன்னாடியே சொல்லியிருந்தாங்க அவங்ககிட்ட, ஃபர்ஸ்ட் விஷம் தான் வரும் அப்படின்ற ஒரு விஷயத்த. அப்போ அத வந்து எடுத்துக்கிறதுக்கு யாருக்கும் வந்து அந்த அளவு தைரியம் கிடையாது, அந்த அளவுக்கு பலமும் கிடையாது. அப்ப அவங்க எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா, சிவபெருமான்கிட்ட போய் முறையிடுவாங்க. இதுல பாத்தீங்கன்னா, சிவபெருமானுக்கு பிரஜாபதி அவங்க எல்லாம் வந்து பிரேயர் சொல்றது வந்து நிறைய ஸ்லோகங்கள் உண்டு. அது எல்லாமே பாத்தீங்கன்னா, பகவானுக்கு சொல்லப்பட்ட ஸ்லோகங்கள் மாதிரி இருக்கும். சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் அப்படின்ற ஒரு முறையில ஸ்லோகங்கள் சொல்லிக்கிட்டே வருவாங்க. அப்போ நமக்கு பார்க்கும்போது இந்த ஸ்லோகம் பகவானுக்காக சொன்னதா இல்ல சிவபெருமானுக்காக சொன்னதான்ற அளவுக்கு நமக்கு ஒரு சந்தேகம் ஏற்படும். அந்த இடத்துல தான் பிரபுபாதா கோட் பண்ணிருப்பாங்க. அதாவது ஜட உலகத்திற்கு பகவான் வந்து ஆன்மீக உலகம், ஜட உலகம் எல்லாத்துக்கும் வந்து சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட். ஆனா இந்த ஜட உலகம் இருக்கு இல்லைங்களா? அது யாரோட கண்ட்ரோல்ல இருக்குன்னு பார்த்தா சிவபெருமானோட கண்ட்ரோல்லையும், மாயாதேவி அவங்களோட மனைவி பார்வதி மாதா இருக்காங்க இல்லைங்களா? ஏன்னா அவங்களோடதான் இந்த முக்குணங்கள் இல்லைங்களா? அவங்கதான் அதை செயல்படுத்துறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்போ இந்த ஜட உலகத்தில் யாரோட ஆதிக்கம் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, சிவபெருமானோட ஆதிக்கம். அப்போ அவங்க வந்து பிரேயர்ஸ்லாம் வந்து சிவபெருமானுக்கு கொடுக்குறாங்க. இந்த ஜட உலகத்தை நீங்க உங்களோட கண்ட்ரோல்ல இருக்கு அப்படின்ற ஒரு விஷயங்கள்ல இந்த அத்தியாயத்தில் உள்ள ஸ்லோகங்களை நம்மளால பார்க்க முடியும். இந்த மாதிரி நிறைய ஸ்லோகங்கள் வந்து சிவபெருமானுக்கு வந்து பிரஜாபதி தேவர்கள் எல்லாம் கொடுக்குறாங்க. அதனால சிவன் வந்து ரொம்பவே ஈஸியா என்ன ஆயிடுவாங்க? சாட்டிஸ்ஃபை ஆயிடுவாங்க இல்லைங்களா? அதுவே ரொம்பவே சீக்கிரமா அவங்களுக்கு கோபமும் வந்துடும். அப்போ அவங்க என்ன பண்றாங்க? பிரேயர்ஸ் எல்லாம் கேட்டோன்னே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. உடனே பார்வதி கிட்ட முறையிடுறாங்க. இந்த மாதிரி இந்த விஷயத்தை நான் எடுத்துக்க போறேன்னு. அப்ப பார்வதியும் என்ன பண்றாங்க? கண்டிப்பா எடுத்துக்கணும். அப்போ சிவபெருமான் அந்த விஷயத்தை எடுத்து, காருண்யம் நிறைஞ்சவங்க சிவபெருமான் சரிங்களா? அந்த யாருக்கும் தீங்கு வரக்கூடாதுன்றதுக்காக அவ்வளவு விஷயத்தையும் என்ன பண்றாங்க? அவங்களே எடுத்து குடிக்கிறாங்க. இதனால அப்போ அவங்க அருந்தும்பொழுது கொஞ்சம் கொஞ்சம் விஷயங்கள் கீழே சிந்துது இல்லைங்களா? அதுல இருந்து ஏற்பட்ட உயிரினங்கள் தான் இப்போ இந்த ஜட உலகத்தில் உள்ள விஷ ஜந்துக்கள், பாம்பு, இந்த தேள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு இல்லைங்களா? அதெல்லாம் வந்து அந்த விஷங்கள் கீழே விழுந்ததுனால அதுல இருந்து ஏற்பட்ட ஜந்துக்களா நம்ம வந்து பார்க்கிறோம் அப்படின்றது இந்த அத்தியாயத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மத்த பிரபுஜி அடுத்த அத்தியாயத்தோட முன்னுரை படிக்கிறீங்களா? வாசிக்கிறீங்களா? பிரபுஜி நான் படிக்கட்டா? அவர் வரலன்னா? சரி மத்தாஜி, 2 பேர்ல யாரும் நீங்க 2 தடவை கூப்பிட்டீங்க, அவர் வரல. ஹரே கிருஷ்ணா. வந்துட்டாரு படிக்கட்டும். அவசியம். 8வது அத்தியாயம் வாசிச்சு கொடுங்க பிரபுஜி. தேங்க்யூ. இதுதான் டர்னிங் ஆஃப் த மில்க் ஓஷன் அப்படின்றது. அதாவது பார்க்கடலை கடையேறும்போது என்னென்ன கிடைச்சது அப்படின்றதுல நம்ம இந்த அத்தியாயத்துல நம்ம தெரிஞ்சுப்போம். பிரபுஜி இன்னும் படிக்கலையே? படிக்கிற மாதாஜி. படிங்க.
அத்தியாயம் 8. அத்தியாயம் 8 பார்க்கடலை கடைதல். பார்க்கடலை கடையும் போது எப்படி லட்சுமி தேவி தோன்றினார் என்பதை, அவர் எப்படி பகவான் விஷ்ணுவை தமது கணவராக ஏற்றுக்கொண்டார் என்பதை இந்த அத்தியாயம் விவரிக்கின்றது. இந்த அத்தியாயத்தின் பிற்பகுதியில் விவரிக்கப்பட்டு உள்ளதை போல அமிர்த கலசத்துடன் தன்வந்திரி தோன்றிய போது அசுரர்கள் அதை உடனடியாக அவரிடமிருந்து பறித்து கொண்டு விட்டனர். ஆனால் அசுரர்களை மயக்கி அமிர்தத்தை தேவர்களுக்கென மிச்சப்படுவதற்காக பகவான் விஷ்ணு உலகிலேயே மிகவும் அழகிய பெண்ணாகிய மோகினி அவதாரமாக தோன்றினார். விஷம் முழுவதையும் சிவபெருமான் குடித்துவிட்ட பின் தேவாசுரர்கள் உற்சாகமடைந்து கடையும் வேலையை திரும்ப ஆரம்பித்தனர். இவ்வாறு கடையப்பட்டதும் முதலில் ஒரு சுரபி பசு உற்பத்தியானது. இப்பசுவின் பாலில் இருந்து நெய்யை பெற்று அதை பெரும் யாகங்களில் நிவேதனம் செய்வதற்காக அப்பசுவை பெரும் முனிவர்கள் ஏற்றுக்கொண்டனர். அதன் பிறகு எச்சை அஸ்ரா என்ற பெயர் கொண்ட குதிரை உற்பத்தியானது. இந்த குதிரை பலி மகாராஜனால் எடுத்துக்கொள்ளப்பட்டது. பிறகு எங்கும் எத்திக்கிலும் செல்லக்கூடிய ஐராவதம் மற்ற யானைகளும் தோன்றின. மேலும் பெண் யானைகளும் கூட தோன்றின. கௌஸ்துபம் எனப்படும் ரத்தினமும் உற்பத்தியானது. அதை பகவான் விஷ்ணு எடுத்து தமது மார்பின் மீது அணிந்து கொண்டார். அதன் பிறகு ஒரு பாரிஜாத மலரும் பிரபஞ்சத்திலேயே மிகவும் அழகான பெண்களாகிய அப்சரசர்களும் உற்பத்தி செய்யப்பட்டனர். பிறகு திருமகளாகிய லட்சுமி தேவி தோன்றினாள். தேவர்களும் பெரும் முனிவர்களும் கந்தவர்களும் மற்றும் பிறரும் அவருக்கு தங்களது பணிவான வணக்கங்களை சமர்ப்பித்தனர். தமது கணவராக ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒருவரை லட்சுமி தேவியால் காண முடியவில்லை. இறுதியாக பகவான் விஷ்ணு தனது மார்பின் மீது நிரந்தரமாக குடிக்கொள்வதற்காக அவருக்கு ஒவ்வொரு இடத்தை கொடுத்தார். லட்சுமி மற்றும் நாராயணரின் இச்சேர்க்கையால் தேவர்கள் மற்றும் பொதுமக்கள் ஆகியோர் உட்பட அங்கிருந்த அனைவரும் மிகவும் திருப்தி அடைந்தனர். ஆனால் திருமகளாகிய லட்சுமியால் அலட்சியம் செய்யப்பட்டதால் அசுரர்கள் மிகவும் விகாரம் அடைந்தனர். பிறகு கொடுப்பதற்குரிய தேவதையான வாருணி தோன்றினாள். பகவான் விஷ்ணுவின் கட்டளைப்படி அசுரர்கள் அவளை ஏற்றுக்கொண்டனர். பிறகு அசுரர்களும் தேவர்களும் புதுப்பிக்கப்பட்ட சக்தியுடன் மீண்டும் கடைய துவங்கினர். இம்முறை பகவான் விஷ்ணுவின் அம்சாவதாரமான தன்வந்திரி தோன்றினார். மிகவும் அழகாக காணப்பட்டவர் அமிர்தத்தை கொண்ட ஒரு கலசத்தை ஏந்தியிருந்தார். அசுரர்கள் உடனே தன்வந்திரியின் கரத்திலிருந்து கலசத்தை வெடுக்கென பிடுங்கிக் கொண்டு ஓடத் துவங்கினர். மிகவும் வருத்தமடைந்த தேவர்கள் விஷ்ணுவை சரணடைந்தனர். தன்வந்திரியிடமிருந்து கலசத்தை பிடுங்கிக் கொண்ட பின் அசுரர்கள் தங்களுக்கிடையில் சண்டையிட ஆரம்பித்தனர். பகவான் விஷ்ணு தேவர்களுக்கும் ஆறுதல் கூறியதால் அவர்கள் போரிடாமல் அமைதியாக இருந்தனர். அசுரர்களுக்கு இடையில் சண்டை நடந்து கொண்டிருக்கும் போது பிரபஞ்சத்திலேயே மிகவும் அழகிய பெண்ணாகிய மோகினி அவதாரமாக பகவான் தோன்றினார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. இப்ப என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, படிச்சுக்கலாம் மாதாஜி, வேற யாருன்னா படிக்கணும் படிச்சுக்கலாம். அவசியம் பிரபுஜி. கண்டிப்பா கண்டிப்பா பிரபுஜி. தேங்க்யூ சோ மச். இப்ப என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இப்ப வந்து இதற்கு முன்னாடி இன்னொரு விஷயமும், அதாவது போன அத்தியாயத்துல என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மந்தார மலையை வச்சு காஷ்யப்பர் அவங்களோட பிள்ளைகள் வந்து பார்க்கடல் கடைய முயற்சி பண்றாங்க இல்லைங்களா. அந்த நேரத்துல என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் என்ன பண்றாங்கன்னா, பகவான் சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காடட் அஜித்தா அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லைங்களா. அதாவது 5வது மனுவோட ரிஷிகளுக்கு பிறந்தவங்க அப்படின்றத நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, இன்கார்னேஷன். அப்ப அவங்க என்ன பண்றாங்க, அவங்களும் அவங்க கூட தேவர்களும் வாசுகியோட தலைப்பகுதியை வந்து எடுத்துக்கிறாங்க. இவங்க அசுரர்களுக்கு இது வால் பகுதி வந்து கொடுக்குறாங்க. இப்ப வந்து மலையை வந்து அவங்க வந்து கடைய ஆரம்பிக்கிறாங்க. கடையும் பொழுது பாத்தீங்கன்னா அந்த மலை ரொம்ப ஹெவியா இருக்கும் இல்லைங்களா, பாரமான மலை இல்லைங்களா. ஏன்னா அதை தூர்க்கும் போது என்ன ஆச்சு, நிறைய தேவர்களும் அசுரர்களும் வந்து இறந்தாங்க அப்படின்றதை நம்ம வந்து பார்க்கிறோம். அப்ப அது எந்த அளவு பிரம்மாண்டமா இருக்கும் அப்படின்றத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. அப்போ என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, உடனே இந்த நேரத்துல என்ன அசுரர்களுக்கு தனக்கு வந்து வால் பக்கம் கொடுத்துட்டாங்களே. ஏன்னா அசுரர்களோட நிலைப்பாடு அப்படின்றது நம்ம வந்து பகவத்கீதையில அசுர குணம் அப்படின்றத பார்க்கணும்ல, எப்பவுமே நல்ல ப்ரைடா இருக்கணும், எல்லாரும் தனக்கு மரியாதை கொடுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம்லாம் அவங்களுக்கு மேலோங்கி இருக்கும். அப்ப அப்படிப்பட்ட அசுரர்களுக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, வால் பகுதி வந்து நமக்கு கொடுத்துட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு மனசுக்குள்ளார என்ன ஆயிடுச்சு, விருப்பம் இல்லை.
உடனே இதை வந்து பகவான் அங்க இருக்காங்க இல்லைங்களா, இன்கார்னேஷன் என்ன இன்கார்னேஷன், அஜிதா அப்படின்ற ஒரு இன்கார்னேஷன் எடுத்திருக்காங்க இல்லைங்களா. அப்ப அதை தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்றாங்க பகவான், அசுரர்களுக்கு தலைப்பகுதியை கொடுத்துட்டு இவங்க எல்லாரும் தேவர்கள் எல்லாரும் என்ன பண்றாங்கன்னா வால் பகுதியை வந்து எடுத்துக்கிறாங்க. அப்ப கடைய முயற்சி பண்றாங்க. ஆனா வந்து மலை என்ன ஆயிடுது, உள்ளார போயிடுது, கடலுக்கும் உள்ளார போயிடுது. அப்போ பேலன்ஸ் இல்லாம இருக்கிறதுனால ரொம்பவே பிரயத்தனப்பட்டு எல்லாரும் ரொம்பவே வந்து டயர்ட் ஆயிடுறாங்க. இதை பார்த்தோடனே பகவான் என்ன பண்றாங்கன்னா, அஜித்தாவா இருக்கிறவங்க என்ன பண்றாங்க, அந்த ஆமையோட உருவத்தை அவங்க எடுத்துக்கிறாங்க. அதன் மேல மந்தார மலையை வந்து நிக்க வைக்கிறாங்க. அப்போ மந்தார மலை என்ன ஆகுது, மேலே எழும்பி வருது. இதை பார்த்தோன்னே தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் ரொம்பவே சந்தோஷம் ஆயிடுது. அப்போ வந்து மறுபடியும் அவங்க என்ன பண்றாங்க, கடைய ஆரம்பிக்கிறாங்க. மந்தார மலை அந்த அதாவது டாட்டாய்ஸ் மேல இருக்கும்போது அதோட பேலன்ஸ் வந்து கரெக்டான பொசிஷன்ல இருக்கிறதுனால அது என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவானோட அந்த இச்சிங் சென்சேஷன் இருக்குமா, அதாவது அரிக்கும் அந்த ஒரு விஷயம் இருக்கும் இல்லைங்களா, அது இருக்குமா, அது வந்து அந்த மந்தார மலை கடையும் போது பகவானுக்கு வந்து அது ரொம்பவே இதமான ஒரு விஷயமா இருக்குது அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல நம்ம பார்க்கிறோம். அதாவது அத்தியாயம் 6ல நம்ம இதை வந்து பார்க்கிறோம். அதற்கப்புறம் பாத்தீங்கன்னா இன்னொரு இன்கார்னேஷன், இது வரைக்கும் நம்ம பார்த்தது வந்து அஜித்தாவா பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து கருடன் வாகனத்துல மகாவிஷ்ணு வந்த ஒரு விஷயம் பார்த்தோம். 3வது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மாதிரி கடையும் பொழுது என்ன ஆகும்னா மேலேயும் வந்து ஒரு சப்போர்ட் வேணும் இல்லைங்களா. அப்ப பகவானே வந்து பல ஆயிரம் கைகளோட ஒரு நீலா மலை அப்படின்ற ஒரு விஷயமா வந்து அவங்க வந்து மேல வந்து அந்த சப்போர்ட் வந்து கொடுக்குறாங்க. அதற்கும் வந்து ஒரு சில தாத்பரியங்கள் உண்டு. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த விஷயம் என்னன்னா சிவபெருமான வழிபடுறதுக்காக லிங்க வடிவத்தை வந்து பிரம்மா வந்து கொடுப்பாங்க ஜட உலகத்துல. அப்போ என்ன ஆகும் பாத்தீங்கன்னா, ஒரு விஸ்வகர்மாவின் மூலமா கொடுப்பாங்க. ஒரு தேவர்களும் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு நிறத்தை வந்து எடுத்துப்பாங்க லிங்க வடிவத்துல. மஞ்சள் கலர் வந்து தர்மம் வந்து எடுத்துக்கும். அப்புறம் வந்து அக்னி பகவான் வந்து வருண பகவான் வந்து கருநீலத்தை வந்து எடுத்துப்பாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது பகவான் வந்து சாப்பியர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த ஒரு கலரை வந்து அவங்க வந்து எடுத்துப்பாங்க. அது வந்து நீலக்கல் அப்படின்னு வந்து சொல்லுவோம் சரிங்களா. அந்த வடிவத்துல வந்து பகவான் வந்து இருந்தாங்க. அதாவது வந்து ரொம்ப வேல்யூபிளான ஒரு விஷயம். அந்த அளவு அழகு கொண்ட மலையா வந்து பகவான் என்ன பண்ணிருக்காங்களாம், அந்த இது மந்தார மலைக்கு மேல வந்து தன்னை இன்கார்னேட் பண்ணிக்கிட்டாங்க. அதனால என்ன ஆயிடுச்சு, பேலன்ஸ் கீழேயும் வந்து ஆமை உருவத்திலும் மேலேயும் வந்து பகவானோட சப்போர்ட்லயும் என்ன ஆகுது, அந்த சர்னி வந்து சிறந்த முறையில நடைபெறுது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இது வரைக்கும் 3 நம்ம பார்த்தாச்சு சரிங்களா. அப்ப இந்த ஒரு விஷயமும் உண்டு. இந்த மாதிரி அவங்க சேர்ன் பண்ணும்போதுதான் அப்புறம் விஷம் வருது. விஷத்தை யார் எடுத்துக்கிறாங்க, காரணம் நிறைஞ்ச சிவபெருமான் எடுத்துக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இதற்கு பிறகு பார்க்கடலை கடையும் போது என்னென்ன வஸ்துக்கள் வெளியில வருது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இதற்கு நடுவுல பகவான் என்ன பண்ணிருக்காங்க, தேவர்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்திருக்காங்க. என்ன விஷயம் வந்தாலும் அதற்கு ஆசைப்படக்கூடாது, பொறாமைப்படக்கூடாது, சண்டை போடக்கூடாதுன்றத சொல்லியிருக்காங்க இல்லைங்களா. அப்போ அதன்படிக்கு தேவர்கள் எல்லாம் என்ன பண்றாங்க, ரொம்பவே அமைதியா இருக்காங்க. எதனாலன்னா அவங்களோட பலம் எல்லாம் இப்ப இழந்திருக்காங்க அப்படின்ற ஒரு தாத்பரியத்துல. அப்போ முதல்ல என்ன வருது, இப்ப எல்லாமே சரியாயிடுச்சு. கீழே வந்து ஆமை உருவத்துல பகவான் இருக்காங்க, மேலையும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்கன்றத நம்ம பார்க்கிறோம். இப்ப அவங்க கடைய என்ன விஷமும் வந்தாச்சு, எல்லாரும் அது வந்து சிவபெருமானும் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இதற்கப்புறம் வர வஸ்து அப்படின்னு பார்க்கும்போது சுரபி பசு வருது அப்படின்றத பார்க்கிறோம். அதை வந்து யார் எடுத்துக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா அதாவது பிராமணர்கள் அவங்க வந்து எடுத்துக்கிறாங்க. எதனால அவங்க எடுத்துக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க என்ன பண்ணுவாங்க, யாகங்கள் யஜ்ஞங்கள்லாம் பண்ணி பகவானை வந்து சந்தோஷப்படுத்துவாங்க இல்லைங்களா. அப்ப பசுவின் மூலியமா கிடைக்கிற பால், அப்புறம் வந்து தயிர், அப்புறம் இந்த நெய், இதெல்லாம் வந்து வெண்ணெய், இதெல்லாம் வந்து அவங்களுக்கு இந்த யாகங்கள் யஜ்ஞங்கள் பண்றதுக்கு மிகவும் உதவியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தேவர்கள்ல ரிஷிகள்லாம் வந்து சுரபி பசுவை எடுத்துக்கிறாங்க. அதற்கப்புறம் வந்து உஜ்ஜேஸ்வரா அப்படின்ற ஒரு குதிரை வருது. அதை வந்து யார் எடுத்துக்கிறாங்க, பலி மகாராஜ் அதை எடுத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் வருது ஐராவதம். அதை வந்து யார் எடுத்துக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா இந்திரன் வந்து எடுத்துக்கிறாங்க. ஐராவதம் வெள்ளையா இருக்கும், உஜ்ஜேஸ்வரம் வெள்ளையா தான் இருக்கும். அந்த குதிரையும் ஐராவதமும் வெள்ளையா தான் இருக்கும். அதோட ஐராவதத்தோட தந்தங்கள் வந்து கைலாய மலை அளவுக்கு வந்து மிகவும் பிரம்மாண்டமா இருக்கும். அப்பனா அந்த யானை எந்த அளவு பெரியதா இருக்கும் அப்படின்றத நம்மளால உணர முடியுது இல்லைங்களா. அதற்கப்புறம் ஒரு சில யானைகளும் வரும். அதெல்லாம் வந்து எந்த டைரக்ஷன்ல வேணாலும் எப்ப வேணாலும் போகக்கூடிய
யானைகள் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அதுக்கப்புறம் கௌஸ்துப மணி வருது, அதை யார் எடுத்துக்கிறாங்க? பகவான் எடுத்துக்கிறாங்க. அதற்கப்புறம் வந்து பாரிஜாதம் வருது, மரம். அது வந்து எங்க எங்க வந்து யார் எடுத்துக்கிறாங்கன்னா தேவர்கள் எடுத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் அப்சராஸ் வராங்க, அவங்களும் வந்து தேவர்கள் வந்து எடுத்துக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அதற்கப்புறம் யார் வராங்க அப்படின்னு பார்த்தோம்னா மகாலட்சுமி வராங்க அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மகாலட்சுமி வரும் பொழுது அவங்களுடைய தேஜஸ் வந்து ரொம்பவே சிறந்த ஒரு முறையில இருக்கு, பிரகாசமா இருக்காங்க, ரொம்ப நளினமா அழகா இருக்காங்க. ஏன்னா மகாலட்சுமி யாரு? செல்வத்தோட அதிபதி இல்லைங்களா? செல்வம் வேணும்னா யார வந்து வழிபடுவாங்க? ஜட உலகத்தில் உள்ளவங்க செல்வம் வேணும் அப்படின்னா மகாலட்சுமிய வழிபடுவாங்க. அப்போ அவங்க சோர்சஸ் ஆஃப் ஆப்புலன்சஸ். அப்ப அவங்க எப்படி இருக்காங்க? ரொம்ப பிரகாசமா, ரொம்பவே நளினமா அழகா இருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அவங்க வந்த உடனே யாரெல்லாம் வந்து அவங்களுக்கு என்னென்னலாம் கிஃப்ட் கொடுக்குறாங்கன்னு பார்த்தோம்னா, இந்திரன் வந்து என்ன கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆசனம். மகாலட்சுமி அமர்வதற்கான ஆசனம். அதுக்கப்புறம் வந்து புண்ணிய நதிகள், கங்கை, யமுனை, அதெல்லாம் என்னன்னு பாத்தீங்கன்னா எல்லாருமே வந்து உருவமா வருவாங்க. உருவமா வந்து அவங்களோட ஒரு குடத்தில் வந்து தண்ணீர் அவங்க எடுத்துட்டு வருவாங்க, புனித நீர் அவங்க எடுத்துட்டு வருவாங்க மகாலட்சுமிக்கு அபிஷேகம் பண்றதுக்காக. அதற்கப்புறம் நிலம் வந்து ஒரு மனித உருவத்தில் வந்து அது என்ன எடுத்துட்டு வருது? நிலத்தில் உள்ள மருந்துக்களையும் அப்புறம் இந்த ஹெர்ப்ஸ் எல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் வந்து மகாலட்சுமிக்கு கிஃப்டா கொண்டு வராங்க. அதுக்கப்புறம் பசு என்ன கொடுக்குது மகாலட்சுமிக்கு அப்படின்னு பார்த்தோம்னா பால், தயிர், அப்புறம் வந்து நெய், ஹோமியம் இதெல்லாம் வந்து கொடுக்குது. அதற்கப்புறம் ஸ்ப்ரிங் சீசன், வசந்த காலம், சித்திரை வைகாசி இருக்கு இல்லைங்களா, அந்த ஸ்ப்ரிங் சீசன்ஸ்ல என்னென்னலாம் வஸ்துக்கள் உண்டோ அதை எல்லாத்தையும் மகாலட்சுமிக்கு ஆஃபர் பண்றாங்க. ஸ்ப்ரிங் சீசன் ஒரு உருவமா, ஒரு தேவ உருவத்துல வராங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அதற்கப்புறம் பாத்தீங்கன்னா கிரேட் சேஜஸ்ல என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா மகாலட்சுமியை அமர வச்சு அவங்களுக்கு புண்ணிய நீர்களால அவங்களுக்கு என்ன பண்றாங்க? வேதங்களை பாராயணம் பண்ணி அபிஷேகம் பண்றாங்க. அந்த நேரத்துல கந்தர்வர்கள்ல என்ன பண்றாங்க? வேத மந்திரம், அதுக்கப்புறம் வந்து நடனம் ஆடுறது, அப்சரஸ்ல நடனம் ஆடுறது, அப்புறம் பாடல்கள், வேதத்தில் கொடுக்கப்பட்ட பாடல்கள், இதெல்லாம் வந்து அவங்க வந்து பாடுறாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மியூசிக் வந்து எங்க இருந்து வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா மேகங்கள். மேகங்கள்லாம் வந்து ஒரு தெய்வீக உருவத்தை எடுத்து என்ன பண்ணுது? அவங்களுக்கு இந்த மிருதங்கம், அதுக்கப்புறம் வந்து ட்ரம்ஸ், அந்த மாதிரி இசைகள்லாம் இருக்கும் இல்லைங்களா, ஃப்ளூட், அப்புறம் ஸ்ட்ரிங் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ், இந்த இது வீணை, அந்த மாதிரிலாம் இருக்கு இல்லைங்களா, அந்த இசைகள் எல்லாம், அந்த சவுண்ட் எல்லாம் வந்து வருது, கிளவுட்ஸ்ல இருந்து வருது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்புறம் யானைகள் சுத்தி எல்லா திசைகளிலும் நின்று என்ன பண்ணுது? மகாலட்சுமிக்கு வந்து அபிஷேகம் பண்ணுது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். இதெல்லாம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் மகாலட்சுமி வந்து ரொம்பவே நல்ல சிறந்த முறையில அலங்காரம் நடக்குது. அதுக்கு அந்த அலங்காரத்துக்கு தேவைப்பட்ட பொருட்கள் அதெல்லாம் வந்து பார்க்கடல், அதாவது ஓஷன், கடல் வந்து கொடுக்குது வேல்யூபிள் ஜுவல்ஸ். அப்புறம் வந்து எல்லோ கலர்ல ட்ரெஸ். அப்புறம் சரஸ்வதி அவங்க வந்து மகாலட்சுமிக்கு நெக்லஸ் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் பிரம்மா அவங்களுக்கு தாமரை பூவை கொடுக்குறாங்க. நாகலோகத்தில் உள்ளவங்க எல்லாம் என்ன பண்றாங்க? இயர்ரிங்ஸ், சரிங்களா, நாகங்கள், நாகலோகத்தில் வாழ இன்ஹாபிட்டன்ஸ்ல அவங்களுக்கு இயர்ரிங்ஸ் கொடுக்குறாங்க. இப்படி வந்து எல்லாரும் அவங்கவுங்களுக்கான எல்லாரும் வந்து என்ன பண்றாங்க? மகாலட்சுமிக்கு அவங்கவுங்க கிஃப்ட் கொடுக்குறாங்க. இதெல்லாம் எடுத்துக்கிட்டதுக்கு அப்புறம் என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா மகாலட்சுமி வந்து ரொம்பவே நளினமா கையில ஒரு மாலை, நல்ல வாசனை நிறைஞ்ச மாலை, அதை சுத்தி வந்து நிறைய தேனீக்கள் கூட இருக்குமா, அந்த அளவுக்கு வாசனையும் தேன்களும் நிறைந்த மாலையை வந்து அவங்க கையில எடுத்துக்கிட்டு சுயமரம் நடக்கும் விதமா அவங்க வந்து பார்க்கறாங்க. அங்க உள்ள எல்லாரையும், கடல்ல இருந்து, பார்க்கடல்ல இருந்து வந்திருக்காங்க, அவங்க எல்லாரையும் பார்க்கறாங்க, யாரெல்லாம் இருக்கிறாங்க. ஆனா அவங்களுக்கு யாரையுமே தெரியாது. யாரை மட்டும் தெரியும்? பகவானை மட்டுமே தான் தெரியும் அவங்களுக்கு, வேற யாரையுமே அவங்களுக்கு தெரியாது. அந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து என்னது, அந்த புனிதமான தன்மை உண்டு. இருந்தாலும் மற்ற விஷயங்களுக்கும் பகவானுக்கும் எவ்வளவு வித்தியாசம் அப்படின்றது ஒரு காண்பிக்கிற ஒரு விஷயமா அங்க உள்ள எல்லாருமே வந்து மகாலட்சுமி பாக்குறாங்க. எல்லாருக்குமே மகாலட்சுமி பார்த்தோன்னே ஆசை வருது, சரிங்களா? அப்போ இவங்க எல்லாரையும் பார்க்கறாங்க. அப்போ பார்க்கும் சமயத்துல யாருக்கிட்டயுமே என்ன இல்லையா, குட் குவாலிட்டிஸே இல்ல அப்படின்றத வந்து அவங்க வந்து சொல்றாங்க. எப்படின்னு பாத்தீங்கன்னா, சிறந்த தவத்துல சிறந்து இருப்பாங்களாம், ஆனா கோபம் வந்து அவங்க கிட்ட இருக்குமா. ஏன்னா தவம்ன்றது என்னது? மனதையும் புலன்களையும் கட்டுப்படுத்துற ஒரு விஷயம்.
அப்படி சிறந்த தவம் பண்றவங்க கிட்டயும் என்ன இருக்குதான், கோபம்ன்ற ஒரு குறைபாடு இருக்கு. அதே மாதிரி நிறைய ஞானம் இருக்கு, ஆனா அவங்க கிட்ட மெட்டீரியல் டிசையர்ஸ், இந்த ஜட உலகத்தில் உள்ள ஆசைகள் இருக்கு. ஏன்னா ஞானம்ன்றது என்னது, நம்ம எல்லாருமே எட்டர்னல் சோல்ஸ், நம்ம எல்லாருமே நித்தியமான ஆத்மாக்கள், நம்ம எல்லாருமே பகவானுக்கு பக்தி சேவை செய்யறதுதான் சிறந்ததுன்றதை நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா. அப்போ இவ்வளவு நாலேஜும் தெரிஞ்சதுக்கு அப்புறமும் இந்த ஜட உலகத்தில் உள்ள ஆசைகள் இருக்கு அப்படின்னா அந்த நாலேஜ் என்ன ஆகல, பரிபூர்ணமா இல்ல, குறைபாடோட உள்ள ஞானம் அப்படின்றத நம்ம எடுத்துக்கிறோம் இல்லைங்களா. அப்போ அதுதான் சொல்றாங்க, நாலேஜோட இருக்காங்க, ஆனா இந்த ஜட வாழ்க்கையில ஆசைகளோட இருக்காங்க. சிலவங்க நல்ல நல்ல ஆன்மாவா இருக்காங்க, ஆனாலும் அவங்க கிட்ட என்ன இருக்கு, லஸ்டி டிசையர் இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்புறம் ஃபுல் ஆஃப் நாலேஜ், அதாவது ரிலிஜியன்ல வந்து ஃபுல் ஆஃப் நாலேஜ்ல இருக்காங்க, ஆனாலும் அவங்க என்ன பண்றாங்க, மற்ற உயிரினங்களுக்கு துன்பங்களை ஏற்படுத்துறவங்களா இருக்காங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். மனிதர்களாகவும் தேவர்களாகவுமே இருக்காங்க, ஆனாலும் அவங்க என்ன பண்ணல, தியாக மனப்பான்மை இல்ல, ரினவுன்ஸ்டா இல்ல அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். சிறந்த சக்திசாலியா இருக்காங்க, நிறைய பேர் வந்து சக்தியோட இருக்காங்க, சிறந்த சக்திசாலியா இருக்காங்க, ஆனா அவங்களால என்ன பண்ண முடியல, காலத்தை அவங்களால கட்டுப்படுத்துற அளவுக்கு அவங்க கிட்ட சக்தி இல்லை அப்படின்றத வந்து குறிப்பிடுறாங்க. அப்புறம் சரி, மெட்டீரியல் டிசைர்ஸ் எல்லாம் வேண்டாம் அப்படின்னு ரினவுன்ஸ்டா இருக்காங்க, ஆனாலும் அப்படியும் இருந்தாலும் அவங்களால யாருக்கு ஈக்குவலா இருக்க முடியல, பகவானுக்கு நிகரா இருக்க முடியல அப்படின்ற விஷயத்தெல்லாம் வந்து அங்க உள்ளவங்களை வச்சு மகாலட்சுமி என்ன பண்ணாங்க, கணிச்சுக்கிட்டு வராங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்போ இந்த மாதிரி விஷயங்கள், அப்போ எல்லாருமே எப்படி இருக்காங்கன்னு பார்த்தோம்னா இந்த குணங்கள், முக்குணங்களோட அடிமைகளா இருக்காங்க அப்படின்றத வந்து இந்த இடத்துல நம்ம பார்க்கிறோம். சிலவங்க ரொம்ப நீண்ட ஆயுளோட உள்ளவங்களா இருக்காங்க, ஆனா அவங்க கிட்ட என்ன இல்ல, ஆஸ்பிஷியஸ்னஸ் இல்ல, அதுக்கப்புறம் நல்ல குணங்கள் இல்ல அப்படின்றத வந்து பார்க்கறாங்க. சிலவங்க நல்ல குணங்களோட நல்ல நல்ல விஷயங்கள், ஆஸ்பிஷியஸான விஷயங்கள்லாம் செய்யறாங்க, ஆனா அவங்க கிட்ட நீண்ட ஆயுள் இல்ல அப்படின்ற விஷயங்கள் எல்லாம் வந்து மகாலட்சுமி கம்பேர் பண்ணி நமக்கு இங்க இந்த ஸ்லோகங்களை நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. சரிங்களா. அதாவது சுத்தி உள்ளவங்க எல்லாரையும் பகவானுக்கு நிகரா யாரும் இங்க இல்ல அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம இந்த ஸ்லோகங்களை படிக்கிறதன் மூலியமா நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது. அதற்கப்புறம் என்ன பண்றாங்க, அவங்க பகவான்கிட்ட நேர போய் பகவானுக்கு என்ன பண்றாங்க, அவங்களோட கையில வச்சிருந்த அந்த மாலையை அவங்க அணிவிக்கிறாங்க. ரொம்பவே அழகா, ரொம்பவே வெட்கப்பட்டுட்டு பகவானோட அருகில் அவங்க இருக்காங்க. அப்ப அவங்க என்னவாகிறாங்க, பகவானோட திருமார்புல அவங்க அடையாளமா அவங்க மாறுறாங்க. பகவானுக்குன்னு எதுவும் வந்து தேவை கிடையாது, பகவானே வந்து என்னது சர்வமும் நிறைஞ்சவங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்படி இருந்து மகாலட்சுமி அவங்க வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறாங்கன்றத நம்ம ஸ்லோகத்துல பார்க்கிறோம். இப்ப பகவானும் மகாலட்சுமியும் சேர்ந்து என்ன பண்றாங்க, இந்த உலகத்தை பார்க்கிறாங்க இல்லைங்களா. அதனால உலகத்துல என்ன ஆகுது, எல்லா வளமையும் கூடுது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறம் டெமிகாட்ஸ், அப்புறம் வந்து பிரஜாபதி, இவங்களுக்கெல்லாம் வந்து என்ன ஆகுது, அவங்களோட சத்துவ குணங்கள் அதிகரிக்குது. அப்புறம் ரொம்பவே சாட்டிஸ்ஃபைடா இருக்காங்க, திருப்தியோட இருக்காங்க. ஆனால் அசுரர்களுக்கு என்ன ஆயிடுது, மகாலட்சுமி தனக்கு கிடைக்கலையே அப்படின்ற ஒரு ஃப்ளக்சுவேட் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் அதனால அவங்களுக்கு என்ன ஆயிடுது, ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆயிடுறாங்க அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அசுரர்கள்ன்றவங்க இது ரஜோகுணம் தமோகுணத்தில் உள்ளவங்க, தேவர்கள்ன்றவங்க சத்துவகுணத்தில் உள்ளவங்க. அப்போ மகாலட்சுமியும் பகவானும் சேர்ந்து எல்லாரையும் பார்க்கும்போது தேவர்கள் கிட்ட உள்ள சத்துவகுணம் இன்னும் அதிகரிக்குது, அவங்களுக்கு இன்னுமே திருப்தி ஏற்படுது. அவங்க பகவானையும் மகாலட்சுமி பார்த்து மறுபடியும் என்ன பண்றாங்க, பிரேயர்ஸ் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. எல்லாரும் சேர்ந்து அவங்க எல்லாருக்கும் வந்து, அதாவது கந்தர்வர்கள், ரிஷிகள் எல்லாருமே என்ன பண்றாங்க, அவங்கவுங்க விஷயத்துல, இப்ப கந்தர்வர்கள் எல்லாம் பாடல்கள் பாடி அவங்கள திருப்தி பண்றாங்க. தேவர்கள்லாம் மலர்களை தூவி வேதங்களை வந்து பாராயணம் பண்ணி அவங்களுக்கு வந்து வாழ்த்துக்களை தெரிவிக்கிறாங்க. ஆனா அசுரர்களுக்கு என்ன ஆயிடுது, கொஞ்சம் வருத்தம் ஏற்பட்டுருது, அதனால அவங்க ஸ்ட்ரெஸ் ஆயிடுறாங்க. அதற்கப்புறம் யார் வராங்க அப்படின்னு பார்த்தோம்னா வாருணி அப்படின்ற ஒரு பெண்மணி வராங்க. அவங்கள வந்து யார் எடுத்துக்கிறாங்க, அசுரர்கள் எடுத்துக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா. இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு வஸ்துவா வந்து வருது. அதற்கப்புறம் யார் வராங்க, தன்வந்திரி பகவான் வராங்க. இது வந்து பகவானோட இன்னொரு இன்கார்னேஷன். சரிங்களா. அப்ப தன்வந்திரி பகவானோட கையில என்ன இருக்கு, அமிர்த கலசம் இருக்கு. தன்வந்திரி பகவானோட அவங்களோட உருவத்தையும் வந்து இந்த அத்தியாயத்துல வந்து வர்ணிச்சிருப்பாங்க. சரிங்களா. அவங்களோட நிலைப்பாடு எப்படி இருக்கு, அவங்களோட உருவம் எப்படி இருக்கு, என்ன மாதிரி அழகோட அவங்க இருக்காங்க
அப்படின்றதெல்லாம். அவங்களோட ஆர்ம்ஸ்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம வந்து இதுல பார்த்திருப்போம். ரொம்பவே வந்து அழகானவங்களா இருப்பாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்ப இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு. தன்வந்திரி பகவான் இது அமிர்த கலசத்தை எடுத்துட்டு வராங்க. வந்த உடனே என்ன ஆகுது, பார்த்துட்டே இருந்த அசுரர்கள் என்ன பண்ணாங்க, டக்குன்னு அத கையில இருந்து எடுத்துக்கிட்டு போயிடுறாங்க. போன உடனே தேவர்களுக்கெல்லாம் ரொம்ப வருத்தம் ஆயிடுது. இந்த மாதிரி வந்து இவ்வளவு தூரம் சிரமப்பட்டோமே, கடைசியில நமக்கு வந்து கிடைக்காம போச்சு, அசுரர்கள் எடுத்துட்டு போயிட்டாங்களே அப்படின்னும் போது பகவான் என்ன சொல்றாங்க, அவங்க கிட்ட இருந்து நான் உங்களுக்கு வாங்கி தரேன், அதனால நீங்க எதுக்காகவும் கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, ரொம்பவே அழகான மோகினி உருவத்தை பகவான் வந்து எடுக்கிறாங்க. மோகினி உருவத்தையும் இந்த ஸ்லோகங்கள்ல வர்ணிச்சிருப்பாங்க. அவ்வளவு அழகா இருக்கும். அதையும் வந்து ஒரு தடவை நீங்க எல்லாரும் படிச்சு பார்க்கணும். அப்போ மோகினி உருவத்தை பார்த்தோன்னே இப்ப அசுரர்கள் வந்து இதை எடுத்துட்டு போயிட்டாங்க இல்லைங்களா, போன உடனே அவங்களுக்கு வந்து என்ன ஆயிடுச்சுன்னா அவங்களுக்குள்ளார மறுபடியும் சண்டை வந்துருச்சு. ஏன்னா ரஜோகுணம் தமோகுணம் இல்லைங்களா, நான் தான் ஃபர்ஸ்ட் எடுத்துப்பேன், நான் தான் நிறைய எடுத்துப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ளார அந்த சண்டை வந்துருது. உடனே மோகினி உருவத்துல பகவான் அங்க போறாங்க. போன உடனே அவங்களோட அழகை பார்த்த உடனே என்ன ஆயிடுச்சு, அந்த அமிர்தத்தையும் அவங்க துச்சமா நினைச்சிட்டாங்க. மோகினி உருவத்துல அவங்க எல்லாரும் என்ன ஆயிட்டாங்க, ரொம்பவே கேப்டிவேட் ஆயிட்டாங்க. உடனே எப்படியாவது இந்த பெண்மணியை நம்ம அடைஞ்சிடணும் அப்படின்ற ஒரு விஷயம் தான் அவங்களுக்கு ரொம்ப பிரதானமா இருக்கு. அந்த ஒரு விஷயத்த பகவான் என்ன பண்றாங்க, நல்லபடியா பயன்படுத்தி அவங்க அசுரர்கள் கிட்ட இருந்து போனோடனே அவங்களாம் சொல்லுவாங்க, அசுரர்களை வந்து முறையிடுவாங்களாம். எங்களுக்கு வந்து இது எல்லாத்தையும் நீங்க சமமா பிரிச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி. என்னை யாருன்னே தெரியாது, நீங்க எப்படி வந்து என்னை வந்து நம்பி வந்து இதை வந்து கொடுக்குறீங்க இந்த இந்த பொறுப்பு அப்படின்னு ஒண்ணு. இல்ல நீ கண்டிப்பா நல்லதுதான் செய்வ, நீ ரொம்ப வந்து நல்ல விஷயமா தான் இருப்ப அப்படின்னு சொல்லி அவங்க 2 பேருக்கும் உள்ள அந்த கான்வர்சேஷன்ஸும் இந்த ஸ்லோகங்கள்ல இருக்கும். அதாவது அடுத்த அத்தியாயத்தின் ஸ்லோகங்கள்ல இருக்கும். அதற்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா சரி அப்ப மோகினி உருவத்துல பகவான் இருக்கும்போது என்ன சொல்லுவாங்கன்னா அசுரர்கள்கிட்ட, அப்ப நான் தான் இதுல இருந்து உங்க எல்லாருக்கும் பிரிச்சு தரணும் அப்படின்னா நான் என்ன சொல்றேனோ அதை நீங்க எல்லாரும் அவசியம் கேட்கணும். என்னை வந்து நான் ஏதாவது சொன்னா அதை நீங்க எதிர்த்து பேசக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. பகவானோட அழகுல மயங்கி இருக்காங்க இல்லைங்களா, அதனால அவங்க என்ன பண்ணிடுறாங்க, எல்லாத்துக்கும் சரி சரின்னு அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. ஏன்னா மாட்டேன்னு சொன்னா மோகினி வந்து என்ன பண்ணிடுவாங்க, அவங்க கிட்ட போக மாட்டாங்க இல்லைங்களா, அந்த ஒரு பயத்தினால அவங்க என்ன சொன்னாலும் சரி சரி அப்படின்னு சொல்லி அவங்க சம்மதம் கொடுத்துடுறாங்க. இதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாரையும் வரிசையா அமர வச்சு, அதற்கு முன்னாடி நிறைய ரிச்சுவல்ஸ் இருக்கும். அவங்க எல்லாரும் வந்து ஸ்நானம் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் வந்து இது தர்பை புல் மேல அமர்ந்திருக்கணும். ஏன்னா எடுத்துக்க போறது என்னது சாதாரண விஷயம் இல்லை, அமிர்தம் இல்லைங்களா, அதற்கான ரூல்ஸ் எல்லாம் வந்து இருக்கும். அதெல்லாம் வந்து தேவர்களும் அசுரர்களும் ஃபாலோ பண்ணுவாங்க. அப்ப அவங்க எல்லாரையும் வரிசையா அமர வச்சு மோகினி அவதாரத்துல பகவான் என்ன பண்ணுவாங்க, எல்லாருக்கும் அமிர்தத்தை கொடுத்துட்டே வருவாங்க. ஃபர்ஸ்ட் அசுரர்கள் கிட்ட வந்து இவங்க வந்து சமாதானம் பண்ணுவாங்க. நான் வந்து அந்த அழகா அந்த பேசி அவங்க கிட்ட இருந்து சம்மதம் வாங்கி ஃபர்ஸ்ட் தேவர்களுக்கு அவங்க வந்து கொடுப்பாங்க. இதை பார்த்தோன்னே ராகு அவங்களுக்கு மட்டும் வந்து தெரிஞ்சிடுது. சரி இதுல ஏதோ வந்து தவறுகள் இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணிடுவாங்க, ராகு மட்டும் தேவர்கள் மத்தியில வந்து அமர்ந்திருப்பாங்க. யாருக்கும் தெரியாம பகவான் கிட்ட இருந்து அந்த அமிர்தத்தை வாங்கி அருந்த போவாங்க. அப்பதான் சூரியனும் சந்திரனும் வந்து பகவான்கிட்ட சொல்லுவாங்க. பகவான் வந்து சுதர்சனத்தால அவங்கள வதம் பண்ணுவாங்க. அப்ப ராகுவோட தலை மட்டும் வந்து இம்மார்டல் ஆயிடும், எட்டர்னலா இருக்கும். ஏன்னா அமிர்தத்தை சுவைச்சதுனால உடல் வந்து எட்டர்னலா இருக்காது. சரிங்களா, அதனாலதான் இப்ப வரைக்கும் சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் உண்டு. எதனாலன்னா சூரியனும் சந்திரனும் தான் பகவான்கிட்ட காட்டி கொடுத்தாங்க இல்லைங்களா. அப்போ இதனால அவங்களுக்கு அந்த கஷ்டங்கள் வந்து உண்டு அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. சொல்லுங்க மாதாஜி, அவர் யாராவது படிக்க சொல்லிட்டாரு. சரி, இது சாப்டர் 9 மாதாஜி, 9வது அத்தியாயத்தோட முன்னுரை. ஓகே மாதாஜி. அத்தியாயம் 9, பகவானின் மோகினி மூர்த்தி அவதாரம். அசுரர்கள் எப்படி மோகினி ரூபத்தில் அழகில் மயங்கி அமிர்த கலசத்தை மோகினி தேவியிடம் ஒப்படைக்க சம்மதித்தனர் என்பதையும், அது எப்படி மோகினி தேவி தந்திரமாக தேவர்களிடம் கொடுத்தாள் என்பதையும் இந்த அத்தியாயம் விவரிக்கிறது. அமிர்த கலசத்தை அசுரர்கள் அபகரித்துக் கொண்ட போது அசாதாரணமான அழகு கொண்ட ஒரு இளம் பெண் அவர்களின் முன் தோன்றினாள். அசுரர்கள் அனைவரும் அந்த இளம் பெண்ணின் அழகில் மயங்கி அவளுக்கு அடிமையாகினர். இப்போது அமிர்தத்தை அடைவதற்காக அசுரர்கள் தங்களுக்கிடையில் சண்டை செய்து கொண்டிருந்ததால் தங்களுடைய சண்டை சச்சரவுகளை தீர்த்து வைப்பதற்குரிய ஒரு மத்தியஸ்தராக அழகிய இப்பெண்ணை தேர்ந்தெடுத்தனர். இவ்விஷயத்தில் அவர்களுக்கு இருந்த பலவீனத்தை பயன்படுத்தி கொண்ட பரமபுருஷ பகவானின் அவதாரமாகிய மோகினி
தாம் எந்த முடிவை எடுத்தாலும் அதற்கு அவர்கள் சம்மதிக்க வேண்டும் என்று அசுரர்களின் வாக்குறுதியை பெற்றுக்கொண்டார். அசுரர்கள் இந்த வாக்குறுதியை செய்ததும் அழகு பெண்மணியாக மோகினி மூர்த்தி அமிர்தத்தை பகிர்ந்து அளிப்பதற்காக தேவர்களையும் அசுரர்களையும் 2 வரிசைகளாக அமரச் செய்தாள். அசுரர்கள் அமிர்தத்தை பருகும் தகுதியற்றவர்கள் என்பதை அவள் அறிந்திருந்ததால் ஆகவே அவர்களை ஏமாற்றி அமிர்தம் முழுவதையும் அவள் தேவர்களுக்கு பகிர்ந்தளித்தாள். மோகினி மூர்த்தியின் இந்த வஞ்சனையை கண்ட அசுரர்கள் மௌனமாக இருந்து விட்டனர். ஆனால் ராகு என்னும் பெயர் கொண்ட அசுரன் ஒருவன் ஒரு தேவரை போல் ஆடை அணிந்து கொண்டு தேவர்களின் வரிசையில் அமர்ந்து கொண்டான். அவன் சூரியனுக்கும் சந்திரனுக்கும் பக்கத்தில் அமர்ந்தான். ராகு ஏமாற்ற முயல்வதை அறிந்த பரமபுருஷர் அந்த அசுரனின் தலையை உடனே துண்டித்து விட்டார். ஆனால் ராகு அமிர்தத்தை சுவைத்து விட்டதால் அவனது தலை துண்டிக்கப்பட்டு விட்டாலும் அவன் ஒரு உயிருடனேயே இருந்தான். தேவர்கள் அமிர்தத்தை பருகிய பின் பரமபுருஷர் தமது சுயரூபத்தை ஏற்றார். பரமபுருஷ பகவானின் புனித நாம ஜபம், அவரது லீலைகள் மற்றும் அவரோடு சம்பந்தப்பட்ட பொருட்கள் ஆகியவை எவ்வளவு சக்தி வாய்ந்தவை என்பதையெல்லாம் விவரிப்பதன் மூலமாக சுகதேவ கோஸ்வாமி இந்த அத்தியாயத்தை முடிக்கிறார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. 27, 28, 29 ஸ்லோகம் இது டிரான்ஸ்லேஷன் வாசிச்சுக்கிறோம். 27 மொழிபெயர்ப்பு. பரமபுருஷ பகவானே உலகங்களுக்கும் நண்பரும் அவற்றை பராமரிப்பவரும் ஆவார். இவ்வாறாக தேவர்கள் அமிர்தத்தை பருகி முடிக்கும் போது முடிக்க போகும் வேளையில் பகவான் அசுரர்களின் முன்னிலையில் தமது சுயரூபத்தை வெளிப்படுத்தினார். 28 படிக்கிட்டா மாதாஜி? எஸ் மாதாஜி. 28, 29. ஓகே. இடம், காலம், காரணம், நோக்கம், செயல் மற்றும் குறிக்கோள் ஆகியவை தேவர்கள் மற்றும் அசுரர்கள் ஆகிய இருவருக்கும் ஒன்றாகவே இருந்தது. ஆனால் தேவர்கள் பெற்ற பலன் ஒன்று, அசுரர்கள் பெற்ற பலன் வேறு. தேவர்கள் எப்பொழுதும் பகவானுடைய தாமரை பாதங்களின் தூசுகளிடம் சரணாகதி அடைந்திருப்பதால் அவர்களால் சுலபமாக அமிர்தத்தை பருகி அதன் பலனை அடைய முடிந்தது. ஆனால் பகவானுடைய தாமரை பாதங்களின் புகலிடம் கொள்ளாத அசுரர்களால் தாங்கள் விரும்பிய பலனை அடைய முடியவில்லை. 29 மாதாஜி. மனித சமூகத்தில் ஒருவரின் செல்வத்தையும் உயிரையும் காப்பாற்றிக் கொள்வதற்காக பல்வேறு செயல்கள் நிறைவேற்றப்படுகின்றன. இச்செயல்கள் ஒருவன் வார்த்தைகளாலும் மனதாலும் கர்மங்களாலும் நிறைவேற்றப்படுகின்றன. ஆனால் இவை அனைத்தும் ஒருவரின் சொந்த அல்லது விரிவடைந்த புலனுகர்வை நோக்கமாக கொண்டவையும் சரீரத்தை அடிப்படையாக கொண்டவையுமே ஆகும். இச்செயல்கள் அவருக்கு தோல்வியை உண்டாக்குகின்றன. ஆனால் அதே செயல்கள் பகவானின் திருப்திக்காக செய்யப்படும் போது நன்மையளிக்கும் பலன்கள் அனைவருக்கும் பகிர்ந்தளிக்கப்படுகின்றன. இது ஒரு மரத்தின் வேருக்கு ஊற்றப்படும் நீர் மரத்தின் எல்லா பாகங்களுக்கும் விநியோகிக்கப்படுவதற்கு ஒப்பாகும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ சோ மச் மாதாஜி. ஓகே மாதாஜி. ஸ்லோகங்களும் ரொம்பவே ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா பார்க்கடலை கடையும் போது தேவர்களும் அசுரர்களும் இணைஞ்சு பண்ணாங்க இல்லைங்களா? ஆனா தேவர்களுக்கு அமிர்தம் கிடைச்சது, அசுரர்களுக்கு கிடைக்கல. அது எதனால அப்படின்றதுதான் இந்த ஸ்லோகத்துல நம்ம பார்க்கிறோம். அப்போ எல்லாமே ஈக்குவலா இருந்தது 2 பேருக்கும், தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும். ஆனால் தேவர்களுக்கு எதனால கிடைச்சதுன்னா பகவான் கிட்ட அவங்க சரணடைஞ்சாங்க. எதையும் தானா எதையும் அவங்க செய்யல. ஏன்னா பகவான் இன்ஸ்ட்ரக்ஷன், அவங்களுக்கு ஒரு கஷ்டம்னு பண்ணி அவங்க என்ன பண்ணாங்க, பகவானை போய் அவங்க சரணமடைஞ்சாங்க. பகவான் கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் அவங்க அப்படியே வாழ்க்கையில ஃபாலோ பண்ணாங்க. அதனால அவங்களுக்கு என்னாச்சு, அமிர்தம் கிடைச்சது. ஆனா ஆரம்பத்துல இருந்தே அசுரர்கள் என்ன பண்ணாங்க, தனக்கு தோணுனபடி அவங்க எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டாங்க இல்லைங்களா? அதனால அவங்களால என்ன பண்ண முடியல, அவங்களால அமிர்தத்தை எடுத்துக்க முடியல அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அப்படி பகவான் ஒருவேளை அமிர்தம் அசுரர்களுக்கும் கிடைத்தால் என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க எல்லாரையும் கண்ட்ரோல் பண்ணணும், ரொம்ப ப்ரைடா இருப்பாங்க, எல்லாரையும் தன்னோட கண்ட்ரோல்ல வச்சுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம்லாம் இம்மார்டலா அவங்க ஆனாங்கன்னா அதை கண்டிப்பா யாராலையும் தாங்க முடியாது இல்லைங்களா? அப்படின்ற ஒரு பட்சமும் இருக்கு. அதனால என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, எப்பயுமே நம்மளும் என்ன பண்ணணும், பகவான் கிட்ட சரணமடையணும். பகவான் சொன்ன இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் பகவத்கீதையில சொல்லியிருக்காங்க, பாகவதத்துல சொல்லியிருக்காங்க இல்லைங்களா? அதெல்லாம் நம்ம வாழ்க்கையில தவறாம கடைபிடிக்கணும். அதனால நம்ம எப்பயுமே என்ன பண்ணுவோம், பகவானோட அனுகிரகத்துல ப்ரொடெக்ஷன்ல இருப்போம் அப்படின்ற தாத்பரியத்தை நம்மளும் நம்ம இங்க எடுத்துக்கணும். அப்ப சத்துவ குணத்தை நம்ம வளர்த்துக்கணும், ரஜோகுணம் தமோ குணத்தை நம்ம எடுத்துடணும்ன்றத பார்க்கிறோம். இன்னொரு 29வது ஸ்லோகத்துல நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம், இந்த அவதாரத்தின் விஷயமா நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் பாத்தீங்கன்னா,
நம்மளோட வாக்கு, நம்மளோட மனம், நம்மளோட செயல், இது எல்லாமே எதற்காக இருக்குன்னு பாத்தீங்கன்னா, நம்ம நிறைய செல்வத்தை சேர்க்கறதுக்காகவும், இந்த சென்ஸ் கிராட்டிபிகேஷன், இந்த ஜட உலக ஆசைகளை வந்து நம்ம நிறைவேற்றிக்கிறதுக்காகவும் நம்ம இதை பயன்படுத்துறோம். நம்மளோட வாக்கு, நம்மளோட மனம், நம்மளோட செயல்களை, இல்லைங்களா? அப்போ அந்த மாதிரி நம்ம இந்த ஜட உலகத்து ஆசைகளை நம்ம இந்த விஷயங்களை பயன்படுத்தி நம்ம செய்யும்போது அதுல பகவான் சம்பந்தப்படாம இருக்காங்க. அதுல முக்குணங்களோட தாத்பரியம் இருக்கிறதுனால அது என்ன ஆயிடுது, நமக்கு தோல்வியில கொண்டு வந்து முடிச்சிடுது. அதனால நம்மளுக்கு தோல்வின்றது என்ன, பிறப்பிறப்பு முதுமை நோய் அப்படின்ற ஒரு விஷயமும், அதிபுத அதியஜ்ஞ அதி தெய்வ அத்தியாத்மா, இதனால வர கஷ்டங்களையும் நம்ம அனுபவிக்கிறோம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதே மனம், சொல், செயல் இதெல்லாமே பகவானை முன்னிலைப்படுத்தி பகவானை சாட்டிஸ்ஃபை பண்ணும்போது அது நமக்கு என்ன கொடுக்குது, நம்மள பகவான் கிட்ட கொண்டு போய் சேர்க்குது. நித்தியமான சந்தோஷத்தையும் நித்தியமான அமைதியும் நமக்கு கொடுக்குது. பக்தி சேவையில நம்மள ஈடுபட வைக்குது. அப்ப பகவானுக்கு நம்ம எல்லாத்தையும் செய்யும்போது நம்மளோட மனதாலையும் நம்மளோட சொல்லாலையும் நம்மளோட செயலாலையும் நம்ம எல்லாத்தையும் நம்ம அர்ப்பணிக்கும் போது அதுதான் சரணாகதின்றது. அப்போ நம்ம அதை செய்யும் போது என்ன ஆகுது, பகவான் திருப்தி அடைகிறாங்க. அது ஒரு மரத்திற்கு வேருக்கு தண்ணீர் ஊற்றும் போது அந்த மரமே செழுமையா இருக்கிறதுக்கு சமமா நம்ம அதை எடுத்துக்கிறோம். அதனால நமக்கு நிச்சயமான அமைதியும் சந்தோஷமும் நமக்கு கிடைக்குதுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதனால எப்பயுமே பகவானுக்கு சரணமடையணும், சத்துவகுணத்துல இருக்கணும். பகவானுக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களை நம்ம மனதாலையும் சொல்லாலையும் செயலாலையும் செய்யணும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்படி செய்யாததுனால அசுரர்களுக்கு என்ன கிடைக்கல, அமிர்தம் கிடைக்கல. நம்ம அந்த மாதிரி நம்ம தேவர்கள் மாதிரி நம்ம பண்ணோம்னா நமக்கு கண்டிப்பா பகவானே கிடைப்பாங்க அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். வாஞ்சா கல்பத்தருபஸ்ய கிருபா சிந்து பையவச்ச பதிதா நாம் பாவனே வைஷ்ணவ நம நமக அனந்த கோடி வைஷ்ணவ ஷில பிரபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். நல்லா இருந்தது கிளாஸ் மாதாஜி. நன்றிகள் ரொம்ப மாதாஜி. தெளிவா புரிஞ்சது மாதாஜி. நிறைய விஷயங்கள் தெரியாமையே இருந்தது, இப்ப எல்லாம் நிறைய விஷயங்கள் தெரியுது மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஒரு சில விஷயங்கள் மறந்துட்டேன் எப்பயும் போல. பகவான் அந்த மலையா வந்து இல்ல அப்படியே ஒரு சினிமா பார்த்த மாதிரி இருந்தது. நல்லா இருந்தது. இல்ல மாதாஜி, கூர்ம அவதாரம்னா நாங்க பிளைண்டா இதனால இது அப்படிங்கறத மட்டும்தான் தெரிஞ்சிருந்தோம். ஆனா இப்ப பாத்தீங்கன்னா எங்களுக்கு ஆதியில இருந்து ஃபுல்லாவே டீட்டெயிலா ரொம்ப தெளிவா புரிஞ்சிருச்சு மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ. உங்க எல்லாரோட ஃபீட்பேக்ஸ்க்கும் ரொம்பவே நன்றிகள். வாசிச்சு கொடுத்த விஜயகுமாரி மாதாஜிக்கும் ஜானகிராமன் பிரபுஜிக்கும் என்னோட நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். தேங்க்யூ மாதாஜி. கிளாஸ் இஸ் வெரி ஃபன். தேங்க்யூ. தேங்க்யூ. மாதாஜிக்கு தான் நன்றி சொல்லணும். இந்த புக்கு வாங்கி வச்சுக்குது, 18 புக்கு வாங்கி வச்சுக்குது, படிக்கணுன்றதுக்காக தான். எல்லாரும் படிக்கணுன்றது என்னுடைய நோக்கம். நானும் ஒரு தடவை படிக்கலான்ட்டு தான் தொடர்ச்சியா நானும் படிக்கணும். படிங்க பிரபுஜி, படிங்க. இன்னும் யாரெல்லாம் புக் வச்சிருக்காங்களோ எல்லாரும் படிக்கலாம். ஒவ்வொரு தடவை சான்ஸ் கொடுப்பேன் எல்லாருக்கும். கண்டிப்பா கண்டிப்பா. அதுதான் வந்து சத் சங்கம்ன்றது அவசியம். எல்லாரும் வந்து படிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்கு. தேங்க்யூ விஜயகுமாரி மாதாஜி. ஹேண்ட் ரைஸ் பண்ணிடுறோம் மாதாஜி. ஹேண்ட் ரைஸ் பண்ணிடுறோம், நீங்க வரிசையா கூப்பிடுங்க. அவசியம் அவசியம் மாதாஜி. கண்டிப்பா கண்டிப்பா. விஜயகுமாரி மாதாஜி சொல்லுங்க. புது புஸ்தகத்துல நாங்கெல்லாம் புது புஸ்தகம் வச்சிருக்கோமே, இருக்குமா இது? அதுதான் அதுல இருந்துதான் நாங்கெல்லாம் சொல்றோம். ஆமா, அது காண்டம் 9வது காண்டம். 8வது காண்டம் போட்டுருக்கு. 9வது காண்டம் 8வது காண்டம் நாங்க படிக்கிறது. மாதாஜி நீங்க எல்லாரும் யாரெல்லாம் எந்த காண்டம்னு மாதாஜி கிட்ட கேட்டுங்க. அது வந்து யாரெல்லாம் வச்சிருக்கோமோ எல்லாம் ஹேண்ட் ரைஸ் பண்ணிடுவோம். நம்ம கிட்ட 18 இருக்கு. அதனால ஃபுல்லா வாங்கினவங்க நம்ம எல்லாம் ஹேண்ட் ரைஸ் பண்ணிட்டா மாதாஜி ஒவ்வொருத்தருக்காக நமக்கு சான்ஸ் கொடுத்துருவாங்க. பிரேமா